Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Teachings of Lord Chaitanya. Chanting. Yes. Okay. So இன்னைக்கு நாம பார்க்க போறது லார்ட் சைத்தன்யாவினுடைய டீச்சிங்ஸ் ஆஃப் லைட் சைத்தன்யா உபதேசங்கள் இல்லையா? அதுல 29வது சாப்டர் பார்க்க போறோம். டோட்டலி 32 சாப்டர். ஸோ 28 சாப்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா டீச்சர்ஸும் நீங்க எல்லாருமே அட்டன் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ ஐ நோ அபவுட் லெவல் 3 ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணிருப்பாங்க. லெவல் 2 ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்ணாங்களான்றது எனக்கு தெரியாது. பட் அட்டன் பண்ணீங்களா? ஓகே, தென் கிரேட். ஐ திங்க் we have been posting in both advanced groups மட்டும் தான் நாங்க போஸ்ட் பண்ணதே. அதனால நீங்க எல்லாரும் அட்டன் பண்ணி இருக்கணும். ஐ திங்க் so there is no introduction is required for Lord Chaitanya இல்லைங்களா? ஸோ இன்ட்ரடக்ஷன் எல்லாமே நம்ம ராதிகா மாதாஜி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் அதர் டீச்சர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய இதெல்லாமே செஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நாம் இந்த பெண்டிங் இருக்கிற இந்த 3 சாப்டரை மட்டும் நம்ம முடிச்சிட்டோம்னா அட்லீஸ்ட் த க்ளோஷர் ஆஃப் த லார்ட் சைத்தன்யாவோட டீச்சிங்ஸை நம்ம வந்து முடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அடுத்த வாரமும் கிளாஸ் எடுக்க முடியாது. இப்போ ஸ்டார்ட் பண்ணால் மறுபடியும் வந்து நியூ பேட்ச் வரவங்களுக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் எல்லாமே மிஸ் ஆகும். அதனால 1 சாப்டர் கோர்ஸ்னால தான் ஒரு வாரம் கழிச்சு நம்ம வந்து வில் ஸ்டார்ட். அவங்கள எப்படியுமே இந்த வாரம் முடிப்பாங்க. இப்போ வரக்கூடிய வாரம் அடுத்த வெள்ளிக்கிழமை முடிச்சிருவாங்க அவங்க. ஸோ அதனால அதுக்கு அடுத்த வாரம் நம்ம வந்து என்ன பண்ணலாம், வி வில் ஸ்டார்ட் வித் லெவல் 2 பார்த்தீங்கன்னாக்கா சாப்டர் 1. அதனால தான் இன்னைக்கு ஒரு சாப்டர், வெள்ளிக்கிழமை ஒரு சாப்டர், சனிக்கிழமை ஒரு சாப்டர் வச்சு முடிச்சுட்டா அதுக்கு அடுத்த வாரம் ரெகுலராக நம்ம வந்து வில் ஹாவ் பேட்சஸ். இதுக்கு மேலே போகும்பொழுது லெவல் 2ல there will be 2-3 டீச்சர்ஸ் இருப்பாங்க இனிமே. ஸோ அந்த ஒரு பேட்ச் இப்போ நெக்ஸ்ட் மந்த் வரக்கூடிய பேட்ச் மட்டும்தான் உங்களோட வந்து சேருவாங்க எக்ஸிஸ்டிங் பேட்ச்ல, லெவல் 2 பேட்ச்ல. அதுக்கு அடுத்த மந்த் வந்து பாத்தீங்கன்னாக்கா லலிதா மாதாஜி ஃப்ரெஷ்ஷா எடுத்துருவாங்க. அவங்க வந்து சாப்டர் 1ல இருந்து எடுப்பாங்க. உங்களுக்கு மட்டும்தான் ஓவர்லாப்பிங். ஸோ நீங்க முடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து எவ்ரி மந்த் ஒன் பேட்ச். எப்படி 18 days வந்து ஒன் பேட்ச் இருந்ததோ லெவல் 1க்கு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா நியூ ஸ்டூடெண்ட்ஸ் தான் அந்த பேட்ச். அந்த டீச்சர் வந்து 18 வாரங்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அசோசியேஷன். ஸோ அந்த மாதிரி போகும். அதுக்கு அடுத்த மந்த் வந்து சுகன்யா மாதாஜி எடுப்பாங்க. அதுக்கு அடுத்த மந்த் பார்க்கலாம். ஐ திங்க் இஃப் எனி அதர் டீச்சர் இஸ் கோயிங் டு டேக் உஷா பாஸ்கரன் மாதாஜி யாராவது எடுக்கிறான்னு நினைச்சாங்கனாக்கா அப்போ வந்து அவங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்கலாம். ஸோ இல்லைன்னா மறுபடியும் நான் வந்து அதுக்குள்ளே நான் உங்களுக்கு எல்லாருக்கும் முடிச்சுட்டு ஐ வில் பி ஏபிள் டு டேக் இட் அப் டு த. ஸோ இந்த சைக்கிள் வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ எவ்ரி மந்த் 1 பேட்ச் வில் ஹாவ் த கிளாஸ் ஆக்சுவலி. ஸோ அதனால வந்து லெவல் 2 ஆல்சோ இஸ் ஸ்ட்ரீம்லைன்டு. இப்போ லெவல் 3 கூட பார்த்தீங்கன்னாக்கா 6 months போகிறது. 6 monthsக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் இப்போ வந்து ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் மந்த் வந்து லெவல் 3 வந்து வில் பி டேக்கன் அப் பை ராதிகா மாதாஜி. அவங்க 6 months எடுப்பாங்க. ஸோ அதுக்குள்ள எக்ஸிஸ்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் முடிச்ச பிறகு நானும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வி வில் பி டேக்கிங் த லெவல் 3 வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 2 வந்து 3 monthsக்குள்ள 3.5 monthsல நம்ம முடிக்கிறோம் இல்லையா? ஸோ அதாவது 12 இப்போ நம்ம பிப்ரவரியில தான் ஸ்டார்ட் பண்ணோம்னு நினைக்கிறேன் இல்லையா? பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், அதாவது 3 months. ஸோ 3 months ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வி வில் பி ஏபிள் டு டேக் இட் அப். ஸோ அதனால புது பேட்சே வந்து ஈவன் லெவல் 3 கூட வரும். ஸோ அந்த மாதிரி வில் பி ஹேவிங் த கண்டினியூவேஷன். ஆனால் லெவல் 2ல அட்டெண்டியா இருக்கிற மாதிரி லெவல் 3ல அட்டெண்டி கிடையாது. ஸோ லெவல் 2ல வந்து நீங்க வந்து
சர்டிஃபிகேட் முடிச்சுட்டு என்னுடைய keshava.achyuthakku நீங்க எனக்கு அனுப்புனா மட்டும்தான் அவங்களுக்கு மட்டும்தான் லெவல் 3 வாட்ஸ்அப் குரூப் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ தட் வில் பி சீரியஸ். பார்த்த நிறைய பேர் வந்திருக்கு. ஸோ நான் வந்து ஐ வில் பி ஷேரிங் தட் ஆக்சுவலி. ஸோ யார் இதெல்லாமே வந்திருக்கோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூ வில் கெட் இந்த இந்த இது என்னது 18 days முடிச்ச பிறகு உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி ஐ வில் பி ரிக்வெஸ்டிங் த வாட்ஸ்அப் குரூப் ஃபார் லெவல் 3. ஸோ மே மந்த் ஸோ அது வந்து நான் கொடுப்பேன். ஸோ ராதிகா மாதாஜி வில் பி டேக்கிங் அப். அதாவது பார்த்தீங்கன்னா ஈஷோபனிஷத், அப்புறம் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன். அதாவது பார்த்தீங்கன்னா ஈஷோபனிஷத், உபதேசாமிர்தம், அதுக்கப்புறம் வந்து பக்தி ரசாமிர்த சிந்து. இந்த 3 புக்ஸ் தான் நம்ம படிப்போம். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் நான் இன்னைக்கு முடிச்ச பிறகு ஐ வில் பி ஷேரிங் இந்த அட்வான்ஸ் குரூப். இந்த இது என்னது ஈஷோ ஈஷோ இல்லை ஐ திங்க் கொஷின் பேங்க். ஐ திங்க் லெவல் 3க்கு தான் ஷேர் பண்றேன்னு சொல்ல, லெவல் 2 கிடையாது. லெவல் 3 வந்து ஐ வில் பி ஷேரிங் த ஈஷோபனிஷன் கொஷின் பேங்க். உட்காந்து நீட்டா ப்ரிப்பேர் பண்ணுங்க எல்லாருமே. லெவல் 3 ஸ்டூடெண்ட்ஸும் இந்த பேட்ச்ல இருக்காங்க இப்போ. ஸோ தே ஹவ் ஆல்சோ ஜாயின்ட். இட்ஸ் அ காம்பினேஷன். அட்வான்ஸ் லெவல் டிவோட்டிஸ் எல்லாருமே இங்க இருக்காங்க. ஸோ லெவல் 3 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் இது சொல்றது ஆக்சுவலி ஈஷோபனிஷத் கொஷின் பேங்க். ஸோ நீங்க ஆட்டோமேட்டிக்கலி பக்தி சாஸ்திரி ப்ரோக்ராம்க்கு நீங்க இப்பத்துல இருந்தே வந்து தயாராயிடுங்க லெவல் 4 ப்ரோக்ராம்க்கு. ஓகே. ஸோ திஸ் இஸ் ஹவு நம்மளுடைய ப்ரோக்ராம் போகிறது. ஸோ த ரிட்டென்ஷன் ஆஃப் அட்வான்ஸ் லெவல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஏன்னா நல்லா புரிஞ்சின்றவங்க பக்தியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டினியூஷனோடு இருக்கிறவங்க வந்து யூ ஷுட் ஆல்வேஸ் பி இன் அசோசியேஷன் வித் த டிவோட்டிஸ். ஸோ இந்த அசோசியேஷன்ல இருந்து எப்பயுமே நீங்க விலகிடாதீங்க. ஸோ இட் வில் ஹெல்ப் யூ டு எலிவேட் ஆக்சுவலி. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பக்தி பாதையில உங்களுக்கு வந்து முன்னேறதுக்கு இந்த அசோசியேஷன் எப்பவுமே உதவும். அதனால ஸோ டோன்ட் லீவ் த அசோசியேஷன். ஓகே. 18 days மட்டுமே பண்ணிட்டு போறவங்க டிஃபரெண்ட். பட் அட்வான்ஸ் லெவல் வந்து சீரியஸ் ஸ்டடி பண்றவங்க வந்து பி இன் திஸ் அசோசியேஷன் ஆக்சுவலி. ஓகே, லெட் மீ ஷேர் த ஸ்கிரீன். ஸோ யார் வாசிக்கிறீங்க கை உயர்த்துங்க. மாதாஜி நான் 5:30 கிளாஸ் இருக்கு. நான் நீங்க கிளம்புங்க மாதாஜி. நோ இஷ்யூஸ். ஓகே. ஸோ யார் வாசிக்கிறீங்க ஆக்சுவலி? பத்மா மாதாஜி வாசிக்கிறீங்களா? விஜயகுமாரி மாதாஜி. ஓகே, பத்மா மாதாஜி ஃபர்ஸ்ட் வாசிக்கட்டும். ஏன்னா அவங்களுக்கு she will rarely. அதுக்கப்புறம் நீங்க விஜயகுமாரி மாதாஜி நீங்க வாசிக்கலாம். ஓகே, நீங்க எப்ப சொன்னாலும் ஓகே மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் பிரேயர்ஸ் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஓம் अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஸோ எல்லாருக்கும் வணக்கங்கள். ஐ ரிக்வெஸ்ட் உங்க எல்லாரையும் தாழ்மையோட கேட்டுக்கிறேன், மியூட் பண்ணிக்கோங்க. யார் வாசிக்கிறீங்களோ அவங்க மட்டும் அன்மியூட் பண்ணுங்க. படிச்சு முடிச்ச பிறகு நீங்க மறுபடியும் மியூட்ல நீங்களே செல்ஃபா நீங்களே பண்ணிக்கணும். ஸோ நான் அடிக்கடி ஸ்கிரீன் ஷேரிங் வந்து ஸ்டாப் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. எஸ், பியோர் லவ் ஃபார் கிருஷ்ணா. ஸோ அதாவது நீங்க இது 27வது சாப்டர்ல என்னுடைய கண்டினியூவேஷன் தான் இது இல்லையா? ராமானந்த ராய் என்பவரை பற்றி நீங்க ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க இல்லையா? ஹி பீயிங் எ கவர்னர். ஸோ அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சைத்தன்ய மகாபிரபு சவுத் இந்தியா டூரிங் போகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோதாவரி நதி கரையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரை ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா பார்த்தார். ஸோ இவந்தோ அவர் தான் ராமானந்த ராய் அப்படிங்கிறது தெரிந்தாலும் கூட அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஸ் எ
ஒரு சன்னியாசியா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அவர் சன்னியாசியா இருக்கும் பொழுது அவர் போய் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தரை வந்து பார்க்கணும்னு நினைக்க கூடாது. சன்னியாசியை வந்து நாம தான் போய் பார்க்கணும் இல்லையா? ஆஸ் பர் த இது பிரகாரமே பார்த்தா கூட. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா தெரிந்தாலும் அவர் அங்கே உட்கார்ந்து இருந்தார். அவர் வந்து ஸோ ராமானந்த ராய் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் தான் சைத்தன்ய மகாபிரபு இருப்பாரு அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க உட்கார்ந்துருக்காங்களே ஒரு சன்னியாசி என்று வந்து பார்க்கும்பொழுது அங்கே வந்த பிறகுதான் தெரிகின்றது அவர் சைத்தன்ய மகாபிரபுன்ட்டு. அதுக்கப்புறம் ராமானந்த ராயை பத்தி பாத்தீங்கன்னாக்கா அவரை பத்தி ஏற்கனவே சௌபாமே இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லியிருந்தாரு. ஸோ இவர் தான் அவர்ன்றது. ஸோ இருவருமே பாத்தீங்கன்னாக்கா அந்த பரவச நிலையில இருக்கிறத கண்டு அவரோடு வந்த பிராமணர்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆச்சரியம் ஊட்டுகின்றது. ஸோ சிலருக்கு அது பிடிக்காம கூட போறது இல்லையா? ஸோ ஏன்னா அந்த பை பர்த் பிராமணிக்கல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்குள்ள வந்ததுதான். ஸோ அதனால நாம் எல்லாருமே வந்து பிறப்பால் சூத்ரர்கள் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். ஏனென்றால் இந்த உலகமே வந்து மாயை, அறியாமை, இருள் சூழ்ந்த உலகம். சோ நாம இங்க பிறவி எடுத்திருக்கின்றோம் என்றால் என்ன அர்த்தம் என்றால் நாம் அறியாமையில் இருப்பவர்கள் தான் அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். even though we are born in different caste, அதுல வந்து ஹை லோ எல்லாமே நாமளே டிஸ்கிரிமினேஷன் ஆல்ரெடி பண்ணிட்டு அதுக்கேத்தவர் தான் எல்லாமே இந்த சிஸ்டம் நடந்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த பிறப்பால எந்த அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இது கல்ச்சர் வந்து பாத்தீங்கன்னா பகவான் அந்த மாதிரி ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ் எப்பவுமே அவர் சொல்லவே இல்லை. சமுதாய பிரிவே அவர் எவ்வாறு படைத்தார்? அவர் படைத்த சமுதாய பிரிவு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரவர்கள் செய்யக்கூடிய அதாவது கடமைகளை பொறுத்து அவருக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் வேதங்கள் என்ன சொல்லி இருக்கோ அது பிரகாரம் தான் அந்த பர்டிகுலர் அதாவது ஜாப் பேஸ்ட் ஆன் த ஜாப் கேட்டகரி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் இந்த சமுதாய பிரிவினர் அப்படிங்கறத வந்து நம்ம பகவானுடைய இதுல வந்து பகவத்கீதையிலையும் நம்ம வந்து 4 சமுதாய பிரிவினரை படைத்தேன் என்றது வந்து பகவான் சொல்கின்றார் இல்லையா? பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்ரர் என்றது வந்து சொல்றார் இல்லையா? ஆனா நம்ம பிறவியால் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறக்கும் பொழுது மகாமாயை தான் நம்மளை ஏந்தி கொள்கிறாள் இல்லையா? சோ நாம் எல்லாமே இந்த இருள் சூழ்ந்த இந்த உலகத்துலதான் வந்து பிறவி எடுக்கின்றோம். சோ அப்படி இருக்கும் பொழுது பிறப்பால் நாம் சூத்ரர்கள், ஆனால் பக்தி சேவை செய்து நாம நம்மளுடைய நிலையை உயர்த்தி கொண்டு செல்கின்றோம். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல பாத்தீங்கன்னாக்கா சோ எவ்வாறு அதாவது பாத்தீங்கன்னா ராமானந்த ராய கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கிறார் இல்லையா? லார்ட் சைத்தன்ய மகாபிரபு 28th சாப்டர் அதான் ஹவு டு யூ அதாவது பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியில முன்னேற முடியும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசும்போது பாத்தீங்கன்னா பகவானுக்கு எந்த விதத்துல சேவை செய்யணும் இது எல்லாத்தையும் ஒவ்வொன்னா பாத்தீங்கன்னாக்கா பாகவதம் அந்த ரெஃபரன்ஸ் இந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்து சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா 4 types he used to tell. அதாவது 4வது விதமான அவருடைய உணர்தலை கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து நிராகரிக்கின்றார். he rejected இல்லையா? அவர் எதெல்லாம் ரெஃபரன்ஸ் பண்ணி சொல்றாரோ எஸ் தட் ஆர் ஆல் பேஸ் நாம வந்து பாத்தீங்கன்னா உன்னத நிலை பியோர் டிவோஷனல் சர்வீஸ் நாம் எப்படி அடைய முடியும்ன்றத பத்தி. சோ பகவானிடத்தில் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரேம பக்தியை செலுத்தினால் மட்டுமே நம்மளால வந்து உன்னதமான அந்த டிவோஷனல் சர்வீஸ்ல நம்மளால நிலைத்திருக்க முடியும் அப்படிங்கறதுதான் பாத்தீங்கன்னா கடைசியில அந்த இதுக்கு வந்த பிறகுதான் அதனுடைய கண்டினியூஷன் தான் இப்ப நம்ம வந்து இந்த 29th சாப்டர்ல வந்து வாசிக்கின்றோம். எஸ் பத்மா மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க. ஓகே விஜயகுமாரி மாதாஜி விஜயகுமாரி மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி சாரி மாதாஜி சாரி நோ ப்ராப்ளம் அது கொஞ்சம் இதாயிடுச்சு மாதாஜி. நோ இஷ்யூஸ். Sorry. Pure love for Krishna, encouraged by Lord Chaitanya to proceed further, Ramananda Rai said that the fraternal relationship with Lord Krishna is a still higher transcendental position. The reason Ramananda Rai said this is because when the relationship with Krishna increases in affection, the mood of fear and the consciousness of the superiority of the Supreme Lord diminish. At this point, the mood of faithfulness increases, and this faithfulness is called friendship. In this friendly relationship, there is a sense of equality between Lord Krishna and his friends. Next para padikatuma mataji. Yes na solra varku padi. In this regard, Ramananda Rai quoted a nice verse from Srimad Bhagavatam 10.12.11
which Sukadev Goswami spoke while describing Lord Krishna's lunch with his friends in the forest. Lord Krishna and his friends had gone to the forest with the cows to play, and it is said in this verse that the boys who accompanied Krishna enjoyed transcendental friendship with the Supreme Personality of Godhead, who is considered to be the impersonal Brahman by great sages, the Supreme Personality of Godhead by devotees in the mood of servitude, and an ordinary human being by common man. Lord Chaitanya appreciated this statement very much, yet still he said, "You can go even further." Being so requested, Ramananda Rai then stated that the paternal relationship with Krishna is still higher transcendental position. When the friendly attitude toward Krishna increases in affection, it develops into the relationship found between parents and their son. Regarding this, Ramananda Rai quoted a verse from Srimad Bhagavatam 10.8.46, wherein Maharaja Parishit inquired from Sukadeva Goswami about the magnitude of righteous activity performed by Yasoda, the mother of Krishna, enabling her to be called mother by the Supreme Personality of Godhead and to have him suck her breasts. Then Ramananda quoted another verse from Srimad Bhagavatam 10.9.20, in which it is stated that Yasoda, the wife of the coward Nanda, received such many mercy from the Supreme Personality of Godhead that it is beyond comparison. Beyond comparison, even to the mercy received by the Brahma, the first created living being, or by Lord Shiva, or even by the goddess of fortune, Lakshmi, who is always situated on the chest of Lord Vishnu. Okay, Mataji, irunga. Okay, so இந்த 3 பேராகிராஃப் முன்னாடி நம்ம பார்க்கும்பொழுது, ஸோ லாஸ்ட் அத்தியாயத்துல பாத்தீங்கன்னாக்கா சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றார், கன்க்ளூஷன் என்ன வருது, இந்த பிரேம பக்தியை பற்றி தான் சொல்லியிருக்கார் இல்லையா. ஸோ பிரேம பக்தியை நம்ம எவ்வாறு கொடுக்க முடியும், ஒன்லி பை ரிலேஷன்ஷிப் தான். ஸோ நம்ம டைரக்ட் ரிலேஷன்ஷிப் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா. அதாவது 5 விதமான ரிலேஷன்ஷிப்ஸ். ஒன்னு வந்து சாந்தரசா, அதாவது பகவானை வெறுமனே பகவான் கடவுளாகவே நினைத்து நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தனாக, நியூட்ரல் அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு. ஸோ எந்த ரிலேஷன்ஷிப் கிடையாது, நான் வெறுமனே ஒரு பக்தன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கடவுள் அப்படிங்கிற அந்த ரிலேஷன்ஷிப்ல போறது வந்து ஃபர்ஸ்ட் ரசம். தட் இஸ் த ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ஹேவிங் த ரிலேஷன்ஷிப். அதை விட இன்னும் கொஞ்சம் ஹையஸ்ட் லெவல் எதுன்னு சொன்னீங்கன்னாக்கா நம்ம வந்து தாசிய ரசம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சர்விட்யூட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம தாசனாக பகவானுக்கு சேவை புரிதல். ஸோ அப்பயும் பகவானை பகவானாகவே நினைத்து நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நான் வந்து அடியேன், நான் தாசன் அப்படிங்கிற அந்த இதுல போறது வந்து சர்விட்யூட். எப்படி ஹனுமன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ராமருக்கு பாத்தீங்கன்னாக்கா தாசன் ஆனாரோ அந்த மாதிரி ஒரு இது. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் அதை விட ஹையஸ்ட் லெவல் எதுன்னா கொஞ்சம், அதாவது ஃப்ரெண்ட்லி, இன்னும் வி ஹாவ் எ லிபர்ட்டி இல்லையா. அதாவது அர்ஜுனன் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு வந்து ஒரு பக்தனும் நண்பனும் கூட அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் அந்த ரிலேஷன்ஷிப். அதுதான் வந்து ஃப்ராட்டர்னல் ரிலேஷன்ஷிப்னாலே ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் தான் ஆக்சுவலி. ஸோ ஒருவர் வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்பிக்கையை வந்து நம்ம வந்து இன்னும் மேலே எடுத்துக்கிட்டே போறோம். இட் வில் இன்க்ரீஸ், அதாவது மூட் ஆஃப் ஃபெய்த்ஃபுல்னஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்க்ரீஸ் ஆகிறது. ஸோ தட் இஸ் த நெக்ஸ்ட் ஹையஸ்ட் லெவல் ஆஃப் த பாத்தீங்கன்னாக்கா அந்த பொசிஷன், டிரான்ஸ்டென்டல் பொசிஷன்ல வந்து நெக்ஸ்ட் ஆழ்நிலையான அந்த ரிலேஷன்ஷிப் யோக லேலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கிறது இல்லையா. சோ அந்த சம்பந்தத்தை இந்த உறவு முறையால ஏற்படுத்தி, அதை விட இன்னும் ஹையஸ்ட் எதுனாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பேரண்டல் லவ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம யசோதா தாயார் பாத்தீங்கன்னாக்கா கண்ணனை வந்து பாத்தீங்கன்னாக்கா குழந்தை அவரை வந்து தன்னுடைய மகனாக
அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறந்ததற்கும் அதே மாதிரி அவரோடு இருந்ததற்கும் அவர் வளர்த்து ஆளாக்கினதுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னாக்கா அந்த பேரண்டல் அஃபெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது நம்ம வந்து தட் இஸ் ஈவன் மோர் ஹையஸ்ட் லெவல் ஆஃப் டிரான்சிடென்டல் இல்லையா. சோ குழந்தை கண்ணனை வந்து பாத்தீங்கன்னாக்கா சிறு வயது இந்த தாமோதர லீலை பத்தி நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எதுக்கு வந்து தாமோதர லீலை, எதுக்கு யசோத தாயார் அவரை வந்து உரலில் கட்டி வைத்தார். சோ அதாவது குழந்தையாக இருந்த கிருஷ்ணருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தாய்ப்பால் அவர் கொடுத்துட்டு வந்து அவரை வந்து இறக்கி வச்சுட்டு அடுப்பு மேல இருக்கக்கூடிய பாலை போய் பார்த்ததுக்காக கோவிச்சிட்டார். யாரு? நம்ம கிருஷ்ண பரமாத்மா சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது. என்னை விட வந்து அம்மாவுக்கு அந்த பால் முக்கியமா அப்படிங்கிற அந்த கோவத்தினால என்ன பண்றாரு, இருக்கக்கூடிய அதாவது வெண்ணெய் அதுக்கப்புறம் வந்து இந்த தயிர் குடங்கள் எல்லாத்தையுமே வந்து தள்ளி விட்டு உடைச்சுன்றாரு. அந்த கோபத்துலதான் தாயார் என்ன பண்றாங்க, கண்ணனை வந்து அந்த வீட்டுல இருக்கக்கூடிய மாவாட்டக்கூடிய அந்த அதாவது மோட்டர்ன்னு சொல்றோம் இல்லையா, அதாவது வீட்டுல உரல், அந்த உரலுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கயிறு தாம் அதாவது அவருடைய இடுப்புக்கு சேர்த்து கட்டி வச்சிடுறாங்க. சோ இதுதான் தாமோதர லீலையினுடைய இது. அதாவது தாயார் எப்பொழுதும் தன்னை வந்து கவனிக்கணும் அப்படிங்கிற அந்த சிறு வயதிலே அவருடைய வாயை திறனும் போது எல்லா அண்டங்களையுமே பார்த்தவர் இல்லையா யசோத தாயார். சோ அந்த அளவுக்கு வந்து தெய்வீகமான அம்சம் நம்ம குழந்தை வந்து தெய்வீக அம்சத்தோடு இருக்கின்றது என்று தாயாருக்கு தெரியும். ஆனா இத்தனை லீலைகள் இருந்தாலும் குழந்தையாகவே அந்த சிச்சுவேஷன்ல அவர் அப்படியே பாவித்தார் ஆக்சுவலி. அதாவது தாயார் தனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் அடுப்புல இருக்கக்கூடிய பால் குடம் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கோவத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹி ஷோட் ஆன் த அங்க இருக்கக்கூடிய தயிர் குடம் வெண்ணெய் இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இது பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து தாயார் வந்து அடிக்கிறதுக்காக கோல் எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து கயிறை வச்சு கட்டி பாத்தீங்கன்னாக்கா வைக்கிறாங்க. ஆனா அந்த உரலையே தள்ளிண்டு போகும்பொழுது அவங்க வீட்டு வெளியில இருக்கக்கூடிய அர்ஜுனா ட்ரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டு பக்கத்துலயும் இருக்கக்கூடிய அந்த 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 மரங்களுக்கு மத்தியிலேயே என்ன பண்றாரு, அந்த உரலையும் இழுத்துன்னு போறாரு ஆக்சுவலி. அப்ப அந்த ரெண்டு மரங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது விழுந்து சோ அதாவது பாத்தீங்கன்னா குபேரனுடைய மக்கள் நல்ல குபேரா அதுக்கப்புறம் மணிகிரீவா இவங்களுக்கு வந்து பாவ விமோக்ஷனம் கிடைக்கின்றது. ஸோ அதுதான் அந்த தாமோதர அஷ்டகத்தை நீங்க வாசிச்சீங்கன்னாக்கா இது தெரியும். ஸோ த பேரண்டல் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்ட்ஷிப்பை விட இன்னும் நெக்ஸ்ட் ஹையர் லெவல், அதாவது டிரான்சிடென்டல் நாலேஜ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரை இன்னும் நம்ம நன்னா புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸோ எலிவேஷனா நம்ம போகிறதுக்கு வந்து பேட்டர்னல் ரிலேஷன்ஷிப் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் த ஹையஸ்ட், ஈவன் மோர் ஹையஸ்ட். அதை விட ஹையஸ்ட் எதுனாக்கா கான்ஜுகுவல் லவ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மாதுரிய ரசா. சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 7 வயதுல பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து இந்த சுண்டு விரல்லே பாத்தீங்கன்னாக்கா அந்த இது என்னது கோவர்தன மலையே தூக்குனார் அப்படின்னது. ஆனா அவர் செய்த அந்த ரச டான்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நீங்க பாகவதத்திலே 10வது கேண்டோல படிச்சீங்கன்னாக்கா ராசலீலா டான்ஸ்கள் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய வயது அப்ப என்ன இருந்ததுன்னு சொல்லுங்க, 8 வயது தான் அவர் பண்ணதே ராசலீலா டான்ஸ் ஆக்சுவலி. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கையில இருக்கக்கூடிய அந்த காமம் இதெல்லாம் கிடையாது ஆக்சுவலி. 8 வயது சிறுவனாக இருக்கும் பொழுதே அவர் செய்த கோபிகளோடு செய்த ராசலீலா டான்ஸ் ஆக்சுவலி. ஸோ அதுல பாத்தீங்கன்னா ஒன்லி த எக்கஸ்டி அண்ட் த ஸ்பிரிச்சுவல் திங் தான் வந்து சொல்லப்படுகின்றது. ஸோ நாம இப்ப பாகவதம் படிச்சுட்டே தான் வந்துட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் இன்னொரு 1 month அப்படி அதுக்குள்ள நம்ம வந்து வில் பி கம்ப்ளீட்டிங் த ஃபர்ஸ்ட் கேண்டோ முடிச்சிருவோம் நம்ம. அந்த மாதிரி செகண்ட் கேண்டோ தேர்ட் கேண்டோ வந்து போயின்னே இருக்கும். 10th கேண்டோ வரும்பொழுது 10th கேண்டோ இஸ் ஃபுல் ஆஃப் இஸ் லீலாஸ் ஒன்லி. ஸோ நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா அர்ஜென்ட்டா போயிட்டு அந்த 10வது கேண்டோ படிச்சிருவாங்க ஆக்சுவலி. ஸோ கிருஷ்ணரை பத்தி முதலே தெரிஞ்சுக்கணும், அவருடைய லீலை பத்தி படிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வருவனே அதை மட்டும் படிச்சு இதுக்கு முன்னாடி இருந்த இந்த நரேஷன் எல்லாத்தையுமே விட்டுட்டு அவர்கள் எந்த விதத்துல அதை புரிந்து கொண்டார்களோ அந்த விதத்துல அவங்களுடைய இதை வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து வச்சுக்குவாங்க. த வே தே அண்டர்ஸ்டாண்ட் அதர் பிரகாரம் அவங்களுடைய அதனுடைய எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் வைப்பாங்க. வி ஷுட் நாட் அண்டர்ஸ்டாண்ட் லைக் தட். ஸோ என்ன கொடுத்துருக்கோ அதை வந்து உள்ளதை உள்ளபடி நாம வந்து புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரணும் நமக்கு. வி ஷுட் நாட் மிஸ் இன்டர்பிரேட் ஆக்சுவலி. ஸோ நம்ம தவறான புரிதலோல தவறான இதுல வந்து நம்ம வந்து அதை வந்து அர்த்தம் பண்ணிக்க கூடாது. அதனால வி ஷுட் ஆல்வேஸ் எப்படி பாதங்கள்ல இருந்து பகவானை அதாவது தலை வரைக்கும் நாம சேவிக்கணுமோ அதே மாதிரிதான் பாதங்கள் இரண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் 2 கேண்டோஸ். ஸோ அதனால்தான் பாகவதத்தை நாம் எதுக்கு அவ்வாறு வாசிக்கணும்னு சொல்றாங்கன்னாக்கா பாதத்திலிருந்து பகவானை மேல் வரைக்கும் சேவம் செய்யறதுக்கு. அந்த இன்ட்ரடக்ஷன் அப்பவே நான் வந்து எதுன்றத நான் சொல்லியிருக்கேன். நான் சரி ஃபர்ஸ்ட் கிளாஸ்லயே வந்து
ஸோ இந்த 2 கேண்டோ இது கால்கள் வந்து டிஃப்ரெண்ட், தொடை, இடுப்பு. ஸோ ஒவ்வொரு கேண்டோ ஒவ்வொரு பாகத்தை வந்து குறிக்கின்றது. அதனால வந்து தலை வந்து பாத்தீங்கன்னாக்கா லாஸ்ட் சாப்டருக்கு வர்றது ஆக்சுவலி. ஸோ அதனால வந்து நம்ம வந்து எங்க போனாலுமே நம்ம வந்து பெருமாள் கோயில்ல கூட பாத்தீங்கன்னாக்கா பாதத்திலிருந்து உச்சி வரை தான் நம்மளுடைய அவரை பார்த்து சேவிப்போம் இல்லையா? தட் இஸ் த வே வி ஹாவ் டு டூ த சேவா. ஸோ அதனால்தான் பாகவதம் கூட நம்ம வாசிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் கேண்டோல இருந்து தான் லாஸ்ட் கேண்டோக்கு போகணுமே ஒழிய எடுத்த உடனே மிடில் கேண்டோஸ்க்கு நம்ம போகக்கூடாது. ஸோ தட் இஸ் நாட், தட்ஸ் வை பாகவதம் வந்து பாத்தீங்கன்னா ஏன் அப்படி சொல்றேனாக்கா, பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு அதாவது துவாபரயுகம் முடிந்து கலியுகம் ஆரம்பத்துக்கு முன்னாடி அவர் சென்று விட்ட டிசப்பியரன்ஸ் படிச்சிருக்கோம் இல்லையா? ஆனா அவர் சொன்னார், நான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்றாலும் பாகவதம் ரூபத்தில் நான் இருக்கின்றேன். சோ அதனால நாம பாகவதம் வாசிக்கிறது எப்படின்னா பகவானை நாம் சேவிக்கின்றோம் என்று அர்த்தம். சோ இதை நம்ம புரிஞ்சுட்டு நம்ம அதை வந்து வாசிக்கணும். எஸ், விஜயகுமாரி மாதாஜி நீங்க வாசிங்க. Lord Chaitanya then asked Ramananda Rai to proceed further in order to come to the point of conjugal love. Understanding the mind of Lord Chaitanya, Ramananda Rai immediately answered that it was indeed conjugal love with Krishna that constituted the highest relationship. In other words, one's intimate relationship with Krishna develops from an ordinary conception of the Supreme Personality of Godhead to the conception of master and servant, and when this becomes confidential, it develops into friendly relationship, and when the relationship further develops, it becomes parental, and when the develops to the highest point of complete love and affection, it is known as conjugal love with the Supreme Personality of Godhead. Ramananda Raya then quoted another verse from Srimad Bhagavatam 10.47.60, which states that the transcendental mode of ecstasy exhibited during the rasa dance between the gopis and Krishna was never realized by the goddess of fortune, who is always situated on the chest of the Lord in the spiritual kingdom. And what to speak of the experience of ordinary woman? Ramananda Rai then explained the gradual process by which pure love for Krishna is developed. He pointed out the relationship a living entity has with the Supreme Personality of Godhead in any of the modes of affection is just suitable for him. Still, there are higher and lower relationships. A relationship with the Supreme Lord begins with the master and servant relationship, and the further developments into friendship, parental love, and conjugal love. One who is situated in his particular relationship with the Supreme Personality of Godhead is in the best relationship for him. But when we study these different flavors of transcendental states in relationship with the Supreme Lord, we can see that the neutral stage of realization, Brahma Buddha, is the first stage. That the stage of accepting the Lord as master and oneself as his servant is better than the conception of oneself as the Lord's friend is even more developed, that a parental relationship with the Lord is of a still superior quality, and that conjugal love is the supreme relationship with the Lord. In other words, self-realization with the sense of servitude for the Lord certainly transcendental, but when a sense of fraternity is added, the relationship developments, and as affection increases, this relationship developments into parenthood and conjugal love. Ramananda Rai then quoted a verse from the Bhakti Rasamrita Sindhu 2.538, stating that spiritual affection for the Supreme Lord is transcendental in all cases, but that the individual devotee has
specific aptitude for a particular relationship, and the relationship is more relishable for him than the others. ஓகே, இருங்க மாத்தாச்சி முடிச்சு. ஸோ 3 சேர் முடிஞ்சாச்சு. ஸோ இப்போ இந்த பேராகிராஃப்ல பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இங்க இருந்து இல்லையா, ஸோ அவர் வந்து சொல்லிண்டே வர்றார் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது பாத்தீங்கன்னா ஹி இஸ் மேக்கிங் சைத்தன்ய மகாபிரபு பாத்தீங்கன்னாக்கா ராமானந்த ராய் அவருடைய உணர்தல் இல்லையா, அவர் புரிஞ்சு இந்த பாகவதத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே 10வது கேண்டோ தான் இருக்கும். ஸோ 10வது கேண்டோ ஃபுல் அண்ட் ஃபுல் பகவானுடைய லீலைகள் தான். ஸோ அந்த லீலைகளை வச்சு அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சர்வேட்டர்ஷிப்ல எப்படி இருந்தாரு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல ரிலேஷன்ஷிப்ல எப்படி இருந்தாரு, ஒரு தாய் அதாவது பேரண்டல் லவ் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த இதுல வந்து அந்த சம்பந்தத்துல எப்படி இருந்தாரு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாதுரிய ரசத்துல எப்படி இருந்தாரு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு கம்பேரிஷன். ஸோ ஒன்னொன்னா பாத்தீங்கன்னாக்கா சொல்லிண்டே வராரு. ஸோ நைஸ் வர்ஸ் அதாவது பாத்தீங்கன்னாக்கா 10வது கேண்டோ 12வது அத்தியாயத்துல 11வது ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா சுக்குதேவ் கோஸ்வாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்றார், வைல் ஸ்பீக்கிங் வைல் டிஸ்கிரைபிங் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இஸ் டூயிங் த கீர்த்தன் இல்லையா, யாருக்கு பரீட்சித் மகாராஜுக்கு வந்து கீர்த்தன் பாடின்னு இருக்காரு ஆக்சுவலி. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவர் சொல்றார் பகவானுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய மாடு மேய்க்கும் பொழுது சிறு வயதுல வந்து பாத்தீங்கன்னா காட்டு பக்கத்துல வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா மாடு மேய்க்கிறதுக்கு எல்லா சிறுவர்களோட சேர்ந்து போவார் மாடு மேய்க்கும் அந்த இதுக்கு. அவருடைய ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது பாத்தீங்கன்னா he has gone into the forest with the cows to play, அங்கேயும் வந்து விளையாடுறது. And it is said in that verse, the boys who accompanied Krishna enjoyed a transcendental relationship, friendship with the supreme personality of Godhead, who is considered to be the impersonal Brahman by great sages. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானை வந்து தோன்றாத அருவம் வெறுமனே ஆற்றல்கள் என்று நினைக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெறும் ஆற்றல் என்று அவரை வந்து சேவிக்கக்கூடிய பெரும் முனிகள். So the supreme personality of Godhead by devotees in the mood of servitude, அதே வந்து பக்தர்கள் பாத்தீங்கன்னாக்கா தாசனாக பகவானுக்கு சேவை புரிவார்கள். சோ தாசனாக சேவை புரிவதற்கு அங்கே உருவம் வேண்டும் இல்லையா, பர்சனல் ஃபார்ம் கண்டிப்பாக தேவை. சோ இம்பர்சனல் வில் பி த ஃபர்ஸ்ட் லெவல், என்ட்ரி லெவல் தான். உணருதல் வந்து பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அருவம் மட்டுமே தான் பகவான் என்று நினைக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னாக்கா இம்பர்சனல் பிரம்மன் ஃபார்ம் பிளாட்ஃபார்ம். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் லெவல் வந்து உருவத்தை நாம வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனப்பக்குவம், ஃபெய்த்ஃபுல்னஸ், அந்த நம்பிக்கையோட செய்யறது. அப்ப சர்விட்யூட் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாசன் சேவை புரிதல். அண்ட் an ordinary human being by a common man, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு சாதாரண மனிதன் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா செய்யக்கூடிய சேவை ஒண்ணு வந்து ஒரு பக்தனாக சேவை புரிதல், தட் இஸ் ஃபர்ஸ்ட் லெவல். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா தாசன். சைத்தன்யா இன்னும் அப்ரிஷியேட் பண்றாரு யார, ராமானந்தனாய. எஸ் யூ கேன் கோ ஃபர்தர், இன்னும் மேலும் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த ரிக்வெஸ்டையும் கேட்ட பிறகு பாத்தீங்கன்னா ராமானந்த ராய் என்ன சொல்றாரு, அவர் அப்படியே கண்டினியூ பண்றாரு. நெக்ஸ்ட் லெவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்ட்ஷிப் தான் வரும் ஃபர்ஸ்ட், ஃப்ரெண்ட்லி ஆப்டிடியூட். அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா பேரண்டல் ரிலேஷன்ஷிப், அதுக்கப்புறம் தான் கான்ஜுகல். ஸோ த ஹையஸ்ட் வில் பி த கான்ஜுகல். ஸோ நம்ம ஆழ்வார்கள் எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா நாயிகா பாவத்துலதான் பகவானை வந்து பாத்தீங்கன்னாக்கா நாயகனாக நினைத்து நாயிகா பாவத்துலதான் அவருக்கு வந்து சேவை புரிந்திருக்கிறார்கள். சோ அதனால வந்து ஏன்னா அந்த இதுல போகும்பொழுது பாத்தீங்கன்னா பூரணமாக அவரிடத்திலே நமக்கு வந்து அன்பு செலுத்துவதற்கு கண்டிப்பாக அந்த அந்த ரிலேஷன்ஷிப் வந்து உதவுகின்றது. ஸோ தட் இஸ் த ஹையஸ்ட் லெவல். அதனால வந்து அதுல இருந்து அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆழ்வார்கள் எல்லாம் யார் அப்படிங்கறதும் நமக்கு தெரியும் இல்லையா. ஸ்ரீசக்திகள் பகவானுடைய ஆயுதங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆழ்வார்களாக இங்க தோன்றியவர்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். சோ பகவானிடத்தில் அவர்கள் எல்லாமே அன்பு சேவையை வந்து இந்த ரூபத்துல வந்து செய்தார்கள். சோ ரிலேஷன்ஷிப் இட் டெவலப்ஸ் இன்டு தி ரிலேஷன் பிட்வீன் த பேரண்ட்ஸ் அண்ட் தேர் சன் இல்லையா. சோ பாகவதத்துல பாத்தீங்கன்னா 8வது சாப்டர்ல வந்து இப்ப 46வது ஸ்லோகத்துல வந்து அதை ரெஃபர் பண்றாரு யாரு, ராமானந்தராய். மகாராஜா பரிஷித் வந்து சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட வந்து கேட்கின்றார், என்கொயரி, அதாவது பாத்தீங்கன்னா இன்க்விஸ்டிகா, கேள்வி உடையோர் யாரு இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர் யாரு, பரிஷித் மகாராஜ். சோ யார்கிட்ட கேட்கிறாரு, சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட, அபவுட் த மேக்னிடியூட் ஆஃப் ரைட்டியஸ் ஆக்டிவிட்டி இல்லையா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா யசோதா தாயார் எவ்வாறு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்தில் அந்த பிரேமையை வந்து, அதாவது மகன் என்றாலே எல்லாருக்குமே தன்னுடைய பிள்ளைகள் மீது தாய்க்கு எப்பொழுதுமே வந்து அளப்பரியாத அன்பு இது எப்பவுமே உண்டு இல்லையா. அந்த இதை வந்து தாயார் வந்து எவ்வாறு அதை வந்து செய்தார் அப்படிங்கிறத வந்து எடுத்து விளக்குகின்றார். ஈவன்
அதாவது பாத்தீங்கன்னாக்கா நந்த மகாராஜாவும் பாத்தீங்கன்னாக்கா அவரும் புண்ணியம் செய்தவர் தான். ஏனென்றால் அந்த பரபிரம்மத்தையே தன் மகனாக அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இறையருள் கொடுத்தாங்கன்றத வந்து அதே தட் இஸ் த மர்சி ஆஃப் த நாராயண் அவர்கிட்ட இருந்து வந்ததுதான் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியும். சோ த ரூபம் வாட் எவர் பகவான் ஏற்று வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அது பகவானுடைய கருணையே அப்படிங்கறத வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுதான் இந்த பேராகிராஃப். ஆனா இந்த received such mercy இந்த மாதிரி ஒரு கருணை வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மருக்கும் கிடைக்கல, ஒரு அதர் லிவிங் அதாவது பிரம்மா பீங் த ஃபர்ஸ்ட் லிவிங் என்டிட்டி இல்லையா, அவர் தான் ஃபர்ஸ்ட் ஜீவாத்மா. சோ கார்போதயாட்சி விஷ்ணுவாக இருந்து 14 லோகங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த தாமரை இலையில் பாத்தீங்கன்னாக்கா பிரம்மர் உட்கார்ந்துருக்கார். ஹி இஸ் த ஃபர்ஸ்ட் ஜீவாத்மா, ஹி இஸ் த ஹையஸ்ட் ஜீவாத்மா ஆல்சோ. சோ அவருக்கு கூட அந்த இது கிடையாது, மர்சி கிடையாது பகவான் இடத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா லார்ட் சிவா ஆல்சோ டிட் ரிசீவ், ஈவன் லார்டஸ் லக்ஷ்மிக்கு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹூ இஸ் ஆல்வேஸ் ரிசைடிங் இன்சைட் மகாவிஷ்ணு உடைய ஹிருதயத்துல உட்கார்ந்து இருக்காங்க, அவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது அப்படிங்கறத வந்து விளக்குறாங்க. அதுதான் அதாவது பாத்தீங்கன்னாக்கா வாத்சல்ய ரசத்தை பத்தி அழகா விளக்குறது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கண்டினியூ பண்றாரு யாரு, ராமானந்த ராய் மேலும். சோ கம் டு த பாயிண்ட், அதாவது கான்ஜுகல் லவ் வர வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மேலும் மேலும் என்று பாத்தீங்கன்னாக்கா நம்ம சைத்தன்ய மகாராஜா மகாபிரபு வந்து நம்ம ராமானந்த ராயை வந்து இன்னும் பேச வைக்கிறார். சோ அண்டர்ஸ்டாண்டிங் த மைண்ட் ஆஃப் லார்ட் சைத்தன்யா, அவர் எதை சொல்ல எதிர்பார்க்கின்றார், அப்படி நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கின்றார், நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறார் அப்படிங்கறது வந்து ராமானந்த ராய்க்கு புரிய ஆரம்பிக்கின்றது. அதனால அவர் என்ன பண்றாரு, immediately answered that it was indeed conjugal love with Krishna that constituted the highest relationship. அதாவது பாத்தீங்கன்னாக்கா கான்ஜுகல் லவ். ஸோ எக்ஸாம்பிள் அதனால தான் நான் ஆழ்வார்களை கூட சொன்னேன். ஸோ ஆழ்வார்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாயிகா பாவத்துல நம்ம ஆண்டாள் ரங்கமன்னார் கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த அரங்கனை பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதுரிய ரசத்துலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி செய்தார் அப்படிங்கறது வந்து நம்ம பார்க்கணும். ஸோ இன் அதர் வேர்ட்ஸ் ஒன்ஸ் இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் வித் கிருஷ்ணா டெவலப்ஸ் ஃப்ரம் அன் ஆர்டினரி கன்செப்ஷன் இல்லையா, சிம்பிளா அதாவது சாந்தரசால இருந்து அடுத்து தாசியத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் மேல போகிறது எது, சாக்கிய ரசம். சாக்கியத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வாத்சல்யத்துல இருந்து போனா மாதுரியம். சோ அதாவது பேசிக்கலா ஃபர்ஸ்ட் லெவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி டிவோட்டி, அதுக்கு அடுத்து தாசன் ஆன பிறகு ஃப்ரெண்ட் ஆன பிறகு தாய் தந்தை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா காதலி அப்படின்னு சொல்றோம். அதாவது பாத்தீங்கன்னா நாயிகா பாவத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க இருவருக்கும் இருக்கக்கூடிய அந்த அன்பு அததான் வந்து இங்க வெளிப்படுத்தப்படுகின்றது. சோ ராமானந்த ராய் தென் கோட்டட் another verse ஸ்ரீமத் பாகவதம்ல பாத்தீங்கன்னாக்கா 10th cantoல 47th chapterல வந்து பாத்தீங்கன்னாக்கா 60வது ஸ்லோகத்துல which states that the transcendental mode of ecstasy, அதாவது பாத்தீங்கன்னா பரவச நிலை, அதாவது ஆழ்நிலையில இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதாவது இந்த ஸ்பிரிச்சுவல் இதுல பாத்துல போகும் பொழுது அதுல நம்ம ஆழ்நிலையாக செல்லும் பொழுது அதுலயே வந்து நாம ஒரு பரவச நிலையை நாம வந்து எடுக்கும் பொழுதுதான் தட் இஸ் த ஹையஸ்ட் லெவல். அதுதான் ராசா டான்ஸ் பிட்வீன் த கோபிஸ் அண்ட் கிருஷ்ணா வேர் வாஸ் நெவர் ரியலைஸ்ட் ஈவன் பை த காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ராசலீலா டான்ஸ் கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம லட்சுமி தாயாருக்கு கூட கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. who is always situated, அதாவது எப்பொழுதுமே பகவானுடைய ஹிருதயத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய லட்சுமி தாயாருக்கும் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது, ஒன்லி கோபிஸ்க்கு தான் கிடைச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா யாரு, பிரேமா மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணி வாசிங்க. ராமானந்த ராய், எஸ் அன்மியூட். Hare Krishna. Ramananda Raya then explained the gradual process by which pure love for Krishna is developed. He pointed out that the relationship a living entity has with the Supreme Personality of Godhead in any of the modes of affection is just suitable for him. Still, there are higher and lower relationships. A relationship with the Supreme Lord begins with the master and servant relationship and further develops into friendship, parental love and conjugal love. One who is situated in his particular relationship with the Supreme Personality of I think Godhead. இது படிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். இருங்க மாதாஜி ஒரு நிமிஷம்.
மாதாஜி முடிச்சிட்டாங்க அது அந்த பேராகிராஃப். அடுத்த பேராகிராஃப் வாசி. ஒரு நிமிஷம், ஆல்ரெடி விளக்கியாச்சு இல்லையா? இந்த இது இன் அதர் வேர்ட்ஸ் செல்ஃப் ரியலைசேஷன் அதுல இருந்து வா. இன் அதர் வேர்ட்ஸ் இது பிரம்மபூதா ரியலைசேஷன் நேத்து தான் நம்ம வந்து 18th சாப்டர்ல பார்த்தோம் நாங்க இல்லையா? அதாவது இன் பகவத்கீதா 18th சாப்டர்ல வந்து பிரம்மபூதா என்பது தன்னுணர்வு பாதையில ஒருத்தர் வந்து, அதாவது ஆத்மா இந்த இது ரியலைஸ் ஹையஸ்ட் லெவல் பிரம்மன் ரியலைசேஷன் வர்றது, அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மபூதா. அங்க வந்து எந்த ரிலேஷன்ஷிப்புமே கிடையாது. ஒன்லி வெறுமனே தோன்றாத அருவம், அந்த எனர்ஜி லெவல்ஸ் மேல போக்கஸ் பண்ணி பக்தி செய்யறது, பிரம்ம ஜோதிர்ல போய் கலக்கிறது. தட் இஸ் த அப்சல்யூட் பிரம்மன், அந்த நிலையை உணர்றது, அதுதான் வந்து பிரம்மபூதா. ஸோ ரியலைசேஷன், செல்ஃப் ரியலைசேஷன் நமக்கு கண்டிப்பா தேவை. வித் த சென்ஸ் ஆஃப் சர்விட்யூட் டு லார்ட், அதாவது பகவானுக்கு பக்தி தொண்டும் செய்யணும். நம்ம வந்து வெறுமனே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுணர்வு பாதையிலே இருந்து பாத்தீங்கன்னாக்கா தியானத்திலே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய விடுதலை வந்து அந்த பிரம்ம ஜோதிர்ல மட்டும்தான் போய் முடியும். ஆனா அதோட பக்தி கலந்து செய்யும் பொழுது இங்க என்ன சேவை செய்துட்டு இருந்தோமோ அந்த சேவையை செய்வதற்கு பகவான் நமக்கு மேல வைகுண்டத்திற்கு போனாலும் நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ இது நமக்கு தெரிஞ்சுக்கணும். பர்சனல் ஃபார்ம் வழிபாடு நமக்கு என்ன, அதாவது என்ன நமக்கு ஹையஸ்ட் லெவல் கொடுக்கறது, அதே மாதிரி இம்பர்சனல் ஃபார்ம் நம்ம எதை மட்டும்தான் நம்மளால அடைய முடியும், எதை நாம வந்து பாத்தீங்கன்னாக்க கண்டிப்பாக மிஸ் பண்றோம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். தட் டிஃபரன்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், வாசிங்க மாதாஜி. In other words, self-realization with the sense of servitude for the Lord is certainly transcendental, but when a sense of fraternity is fraternity is added, the relationship develops, and as affection increases, this relationship develops into parenthood and conjugal love. Ramananda Raya and then quoted a verse from the Bhakti Rasamrita Sindhu 2.538, stating that spiritual affection for the Supreme Lord is transcendental in all cases, but that the individual devotee has a specific aptitude for a particular relationship, and that relationship is more relatable for him than the others. Such a transcendental relationship. paragraph முடிச்சிருங்க நீங்க, இது வரலயே முடிச்சிருங்க நீங்க. எங்க இருக்கு மாதாஜி? Such a transcendental relationship with the Supreme Lord cannot be manufactured by the mental concoctions of devotees. In this connection, Rupa Goswami has stated this in his Bhakti Rasamrita Sindhu 1.2.101, that divisional service which makes no reference to the Vedic scriptures and which does not follow the principles for set forth therein. இருங்க மாதாஜி, நோ ப்ராப்ளம், நிதானமா வாசிங்க. எங்கேயோ போயிடுச்சு மேம், கண் வேற தெரியல. சாரி மாதாஜி, எங்கேயோ போயிடுச்சு. ஓகே, ஐ வில் ஆஸ்க் திலகவதி மாதாஜி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. Hare Krishna Mataji. Yes. Such transcendental relationships with the Supreme Lord cannot be manufactured by the mental concoctions of pseudo devotees. In this connection, Rupa Goswami has stated in his Bhakti Rasamrita Sindhu 1.2.101 that a devotional service which makes no reference to the Vedic scriptures and which does not follow the principles set forth therein can never be approved. Srila Bhakti Siddhanta Saraswati Goswami Maharaja has also remarked that professional spiritual masters, professional Bhagavatam reciters, professional Kirtana performers, and those engaged in devotional service, according to their own mental concoctions, cannot be accepted. In India, there are various professional communities known as Aula, Baula, Kartabaja, Neda, Daravesha, Shani, Atwadi,
Kudadhari. Sitahari and Gauranga Nagari. Nagari. A member of the Ventar. Ventar A member of Goswami. the Ventar Goswami society or the caste called Goswami cannot be accepted as a descendant of the 6 original Goswamis, nor can so-called devotees who manufacture songs about Lord Chaitanya, nor those who are professional priests or paid reciters be accepted. One who does not follow the principles of the Pancharatra, or one who is an impersonalist or addicted to sex life cannot be compared with those who have dedicated their lives to the service of Krishna. A pure devotee who is always engaged in Krishna consciousness can sacrifice everything for the service of the Lord, whether following the principles of householder life or those of the renounced life in the line of Chaitanya Mahaprabhu. Such a pure devotee who has dedicated his life to the service of Lord Chaitanya, Krishna and the spiritual master cannot be compared with professional men. Continue, Panta Mataji. Yes. When one is freed from all material contaminations, any one of the relationships with Krishna is transcendentally relishable. Unfortunately, those who are inexperienced in the transcendental science cannot appreciate the different relationships with the Supreme Lord. They think that all such relationships arise from Maya. The author of the Chaitanya Charitamrita has given a nice example concerning these relationships. He points out that earth, water, fire, air and ether, the 5 gross elements, develop from subtle forms to grosser forms. For example, sound is found in ether, but in air there is both sound and touch. In fire there is a sound, touch and form as well, and in water there is sound, touch, form and taste. Finally, in earth there is a sound, touch, form, taste and smell. Just as the various characteristics increase in the progression from ether to earth, so the 5 characteristics of devotion increase with each relationship until all 5 are found in the relationship of conjugal love. Thus, the relationship with Krishna in conjugal love is accepted as the highest perfectional stage of love of God. Yes, In this connection, Mataji. Mataji Vasichirava? Yes, Vasi. In this connection, Lord Krishna says to the damsels of Raja in Srimad Bhagavatam 10.82.44, devotional service to me is the life of every living entity. Indeed, your love for me is the only cause of achieving my association. It is said that Lord Krishna, in his relationship with his devotees, accepts all kinds of devotional service and then reciprocates according to the devotee's attitude. If one wants a relationship with Krishna as master and a servant, Krishna plays the part of the perfect master. For one who wants Krishna as a son in the parental relationship, Krishna plays the part of a perfect son. Similarly, if a devotee wants to worship Krishna in conjugal love, Krishna perfectly plays the part of a husband or paramour. However, Krishna has admitted that his loving relationship with the damsels of Braja in conjugal love is the highest perfectional stage in Srimad Bhagavatam 10.32.22. Krishna told the gopis, Naparaye aham niravadya samyujyam swasadu krityam vibudaya yushapi vaha ya mabajan durjaya geha shrakkalaha samvrikshaya tadvaha pratyatu sadhunaha. Yes. My dear gopis, your relationship with me is completely transcendental and it is not possible for me to offer anything in exchange for your love, even after many births. You have given up all attachment for material enjoyment and you have searched after me. Since I am unable to repay your love, kindly be pleased with your own activities. Okay, Mataji. நான் இதோட முடிக்கிறேன் நான் ஒரு நிமிஷம். So இங்க இருந்து பார்க்கணும் இல்லையா? Such relationships. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹரே கிருஷ்ணா. So in other words, self-realization with a sense of servitude for Lord is certainly transcendental. Transcendental ன்னா ஆழ்நிலையானது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் நேச்சர் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். So first நம்மளுடைய உணர்தல்
நாம யாரு, இந்த ஆத்ம ரூபத்தை பற்றி தெரிந்து கொள்ளுதல். இந்த ஆத்மா இந்த உடலுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி வர்றது, எத்தனை காலம் இருக்க போகின்றது, எதை அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து படிச்சிருக்கோம். இந்த உடலை விட்டு சென்ற பின் என்ன நடக்கும், அது அதனுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு, பலன்களுக்கு ஏற்றவாறு அடுத்த பிறவியா, இல்லை மோட்சமா, இல்லை கீழ் உலகமா, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆல்ரெடி 2nd அத்தியாயம் பகவத்கீதையில படிச்சிருக்கோம் இல்லையா? பட் when the sons of fraternity is added, the relationship develop. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தாசியமும் சரி, அதுக்கப்புறம் நியூட்ரலா இருக்கக்கூடிய அந்த முறையில பகவான் பக்தன் என்ற நிலையில இருக்கக்கூடிய அந்த அந்த சேவையை விட நெக்ஸ்ட் லெவல் பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்ட்ஷிப், அது வந்து இட் வில் ஈவன் மோர் டெவலப். அதாவது பாத்தீங்கன்னா அசோசியேஷனை வந்து நம்ம அந்த பகவானோட சம்பந்தத்தை இன்னும் மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆழமாக எடுத்து செல்வதற்கு அது உதவுகின்றது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேரண்டல். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்பை விட பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் லெவல் வந்து பேரண்ட்ஹுட். அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா நாயிகா பாவத்துல, அதாவது பாத்தீங்கன்னா பிரேம பக்தியில போகிறது ஆக்சுவலி. சோ நாம நினைக்கலாம் இப்ப இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட்ல பாத்தீங்கன்னாக்கா லவ் அண்ணாலே ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கின்றார்கள் அப்படின்னு தான், இது மெட்டீரியலிஸ்டிக் பந்தம் இல்லையா? அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக செயல்கள்ல தான் நம்மளுடைய அந்த மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். ஆனா இது வந்து ஆழ்நிலையான பிரேமை ஆக்சுவலி. இதுல எந்த மெட்டீரியலிஸ்டிக் அது கண்டாமினேஷன் எதுவுமே இருக்காது அதுல. ஸோ அததான் அந்த டிஃபரன்ஸை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதாவது மாதுரிய ரசான்னாக்கா ரசா டான்ஸ்னாக்கா அதை வந்து மெட்டீரியலிஸ்டிக் வியூல வந்து நம்ம பார்க்க கூடாது. ஏன்னா பகவான் அந்த ரசலீலையை செய்தது எப்பொழுது என்றால் அவர் 8 வயதுல செய்தது ஆக்சுவலி. ஸோ அதாவது சிறு பிராயத்திலேயே அந்த செய்த செயல் அப்படின்னா அந்த கோபீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா, அதாவது திரேதா யுகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எல்லாமே ரிஷி முனிகளாக இருந்து பகவானுடைய சௌந்தரியத்தின், அதாவது ராமராக அவர் வந்த போது அவருடைய சௌந்தரியத்தில் அவர்கள் லயித்த போது அப்பொழுது அவர் ஏகபத்தினி விரதனாக தான், அந்த அவதாரத்தின் நோக்கமே ஏகபத்தினி விரதன். இவர்களெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இது நிலை கிடையாது. அதனால்தான் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அடுத்த ஜென்மத்துல வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா சில பேர் எல்லாமே கோபிசாவே பிறந்தார்கள். சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு 16,108 மனைவிமார்கள். சோ இந்த மாதிரி 8 மனைவிமார்கள் நமக்கு தெரியும். இந்த 16,100 வந்து பாத்தீங்கன்னாக்கா பாமாசூரனை வதைத்து அங்கிருந்த ராஜகுமாரிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து காப்பாற்றினார். அவர்களையே வந்து திருமணம் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்காக அவர்களையே வந்து திருமணம் செய்து கொண்டார். சோ இந்த மாதிரி வந்து அந்த காலத்துல அப்படிதான் இருந்தது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாட்டினுடைய இளவரசி ஒரு முறை வீட்டை விட்டு வந்தால் மீண்டும் அந்த வீடு சேர்ந்தால் அவரை வந்து திருமணம் செய்து கொள்வது என்பது கடினமான செயல். அதுதான் பாத்தீங்கன்னாக்கா அம்பிகா அம்பாலிகா இந்த 3 பேரும் தான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பீஷ்மதேவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அதாவது வம்சத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா கூட்டிட்டு அழைத்து வருகிறார் இல்லையா? அதுல அம்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து திருமணம் செய்து கொள்வதற்கு அவருக்கு விருப்பம் கிடையாது. சோ ஆனா வந்து திரும்பி போன பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவர் யாரை வந்து பாத்தீங்கன்னாக்கா விரும்பினாரோ அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதனால பாத்தீங்கன்னாக்கா இறுதியில மீண்டும் பீஷ்மரை வந்து தன்னை ஏற்றுக்கொள்ளும்படி கேட்கும் பொழுது நான் பிரம்மச்சரியத்தை பூண்டிருக்கின்றேன், நான் உன்னை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அவர் வந்து நிராகரித்து விடுவார். சோ அதனால அவர் அங்கேயும் போக முடியாம இங்கேயும் வாழ முடியாதனால்தான் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பரமேஸ்வரன் இடத்துல வந்து பக்தி செய்யும்போது அடுத்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து சிகண்டியாக பிறந்துதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மருடைய மரணத்தை வந்து நிகழ்ந்தது அப்படிங்கிறது. இந்த காரணங்கள் அதாவது அந்த காலகட்டங்கள்ல அப்படிதான் இந்த 16,100 பேருமே வந்து திரும்பி அவர்களுடைய வீட்டுக்கு சென்றால் கண்டிப்பாக அவர்களுக்கு திருமணமும் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அந்த மாதிரி ஒரு இது கல்ச்சர் வந்து அப்ப இருந்தது ஆக்சுவலி. அதனாலதான் அவங்க வந்து பகவானையே வந்து வேண்டி நீங்களே என்னை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு, அதனாலதான் பகவான் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்குமே ஒரு அரண்மனை அதாவது துவாரகையில வந்து இருந்ததாக சொல்வார்கள். சோ எல்லா இடங்களிலுமே அவர் இருந்தார். அட் அ டைம் பாத்தீங்கன்னாக்கா 16,000 இடங்கள்லயும் அவருடைய எக்ஸ்பான்ஷன் விரிவங்கங்கள் இருந்தது அப்படிங்கிறதையும் வந்து நாம படிச்சிருக்கோம். சோ இந்த மாதிரி அந்த மாதிரி நம்மளால விரிவங்கங்கள் செய்ய முடியாது. சோ எல்லாமே வந்து ஸ்பிரிச்சுவலா தான் நம்ம வந்து இதுல வந்து பார்க்க வேண்டியது. இதுல எந்தமே மெட்டீரியலிஸ்டிக்கே கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ளணும். சோ ராமானந்த ராய் then quoted a verse from Bhakti Rasamrita Sindhu பாத்தீங்கன்னாக்கா stating that the spiritual affection from the Supreme Lord is transcendental in all cases. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆழ்நிலையானது. But that individual devotee has a specific aptitude for a particular relationship and that relationship is more relishable for him than others. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு எல்லா விதமான ரிலேஷன்ஷிப்பும் ஒரு போலதான். ஆனா நாம எப்படி
பகவானிடத்தில் எந்த சம்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள போகின்றோம், எந்த சம்பந்தத்துல அவரிடம் நாம வந்து ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ண போகிறோம், பக்தி செய்ய போகின்றோம் என்றால் அதற்கேற்றவாறு பகவானும் அந்த ரிலேஷன்ஷிப்பை நமக்கு வழங்குகிறார். So how the way you surrender, the way you perform the devotional service, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த விதத்துல பகவானுக்கு பக்தி சேவை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் எந்த ரிலேஷன்ஷிப்ல எந்த உறவு முறையில பகவானிடத்தில் பக்தி கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அதே உறவு முறையில வந்து பாத்தீங்கன்னா பகவானும் ரெசிப்ரிகேட் பண்ணுவார். ஸோ இதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஸோ நாம வந்து ஒரு தாயாக இருந்து பகவானை வந்து குழந்தையாக சேவித்தால் யசோத தாயாரிடத்தில் எப்படி அவருடைய பரிவு இருந்ததோ அதே மாதிரிதான், அன்பு இருந்ததோ அதே மாதிரிதான் அவருடைய ரெசிப்ரோகேஷன் இருக்கும். இல்லை வந்து நான் ஒரு ஃப்ரெண்ட் என்னும் பொழுது அர்ஜுனனிடத்தில் எப்படி வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஃப்ரெண்ட் என்ற முறையில நடந்து கொண்டாரோ அதே விதமாக தான் அவருடைய ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கும். ஆனா சில பேர் பாத்தீங்கன்னாக்கா சச் டிரான்சென்டல் ரிலேஷன்ஷிப் வித் சுப்ரீம் லார்ட் cannot be manufactured. அது செயற்கையான முறையில் வரவே வராது. நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணணும்னா கண்டிப்பாக மனசுல வந்து அக்செப்டன்ஸ் இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ரிலேஷன்ஷிப்பே வந்து ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போக முடியும். அது இந்த பௌதீக இயற்கையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்ளிகபிள் தான். ஸோ நாம கூட ஒரு ஃப்ரெண்ட் ஆகவோ ஒரு ஃப்ரெண்டு கிட்டையோ இல்ல ஒரு ஃபேமிலியோடையோ ஒரு அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் என்ற முறையில எடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஈவன் ஒரு கணவன் மனைவியுடைய ரிலேஷன்ஷிப் கூட பாத்தீங்கன்னாக்கா கடைசி வரைக்கும் வந்து செல்வது எதனால் என்றால் நம்பிக்கை. அந்த ட்ரஸ்ட், நம்பிக்கை என்பது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணும் ஒருத்தருக்கு ஒருத்தர். அதுக்கப்புறம் தான் அவங்க கடைசி வரைக்குமே அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அந்த ரிலேஷன்ஷிப்பை எடுத்துட்டு போவாங்க. ஆனா ஒன்ஸ் அந்த ட்ரஸ்ட்ன்றது போயிட்ட பிறகு பாத்தீங்கன்னாக்கா ஆப்வியஸ்லி அவங்களுடைய ஃபேமிலி லைஃப் பாத்தீங்கன்னாக்கா கண்டினியூ ஆகுறதே கிடையாது. அதனால இந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா நிறைய டிவோர்ஸ் கேசஸ் தான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா பேசிக்கலி நம்பிக்கை இல்லை. ஸோ அந்த நம்பிக்கை வேண்டும். ஏன்னா இந்த பொருள் உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா நிறைய எக்ஸ்பெக்டேஷன், நம்பிக்கை எதனால் எல்லாம் போகிறது, நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் நிறைய ஆயிட்டே இருக்கு. அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே நம்மளால வந்து சாதிக்க முடியாத போகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதுவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ட்ரஸ்ட் என்னது நம்ம கிட்ட இருந்து விலகி விடுகின்றது. அதனால்தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரிந்து வாழ வேண்டிய அந்த சூழலுக்கு நாம தள்ளப்படுகின்றோம். ஸோ ஆனா அந்த அது எல்லாமே எதனால வருது, மென்டல் கன்காக்ஷன். அதாவது பாத்தீங்கன்னா நம்மளுடைய கற்பனைக்கு ஒரு கற்பனையால நம்ம வந்து ஒரு யூகங்கள், கன்காக்ஷனேஷன்னா யூகங்கள், நாம நினைக்கிறோம் இந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாம் நம்மளுடைய கற்பனைக்கு ஏற்றவாறு நினைக்கிறோம் பாருங்க. அதெல்லாம் அதனால வரக்கூடியது. ஆஃப் சூடோ டிவோட்டிஸ், அதாவது உண்மையான டிவோட்டிஸ் கிடையாது, நிஜமான பக்தர்கள் கிடையாது, போலியான. சூடோ மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா வர்ச்சுவல், சம்திங் விச் இஸ் நாட் எக்ஸிஸ்டிங். ஆனா அவங்க இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். அததான் சூடோன்றதுக்கு மீனிங். அதாவது சோ அவர்கள் வந்து போலியான ஒரு பக்த அந்த ரூபத்தை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். இன் கனெக்ஷன் டு திஸ் Rupa Goswami பாத்தீங்கன்னாக்கா stated Bhakti Rasamrata Sindhu, devotional service which makes no reference to the Vedic scriptures and which does not follow the principles set forth therein can never be approved. எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பக்தி சேவை என்பது பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கோ, என்ன வழிமுறைகள் சொல்லியிருக்கோ அதை தான் நம்ம கடைபிடிக்க வேண்டும். அந்த கடைபிடிக்காம போனோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு நாமே ஒரு சில ப்ராசஸ் எல்லாம் டெவலப் பண்றது வந்து இட் இஸ் நெவர் அக்செப்டட், நெவர் அப்ரூவ்ட் பை எனி ஆச்சாரியா ஆல்சோ அப்படிங்கறது வந்து நாம் தெரிந்து கொள்ளணும். பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி யாருன்னாக்கா நம்ம பிரபுபாதருடைய குரு. ஸோ ஹேஸ் ரிமார்க்ட் தட் ப்ரொஃபஷனல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ், ப்ரொஃபஷனல் பாகவதம் ரெசைட்டர்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் அப்படின்னாக்கா எதையுமே வந்து ப்ரொஃபஷனலா செய்யறது இல்லையா, பிராக்டிக்கலா செய்யறது. ப்ரொஃபஷனல் பாகவதம் ரெசைட்டர், ப்ரொஃபஷனல் கீர்த்தன் பெர்ஃபார்மர்ஸ், அதாவது அதையே ப்ரொஃபஷனா எடுத்துட்டு செய்யக்கூடியவர்கள். ஸோ அண்ட் தோஸ் என்கேஜ் இன் டிவோஷனல் சர்வீஸ் அக்கார்டிங் டு தியர் ஓன் மென்டல் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது தங்களுடைய கற்பனைக்கு ஏற்றவாறு அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது. ஸோ ஒரு பாகவதம் பத்தி சொல்றோம்னாக்கா நம்மளுடைய ஓன் இன்டர்பிரிட்டேஷன் நம்ம சொல்லக்கூடாது. ஆனா அங்க என்ன சொல்லியிருக்கோ அதை புரிஞ்சுட்டு சொல்லணும். அதையே தான் நம்ம வந்து அடுத்தவர்களுக்கு கொடுக்கணும். வி டோன்ட் ஹவ் எனி அத்தாரிட்டி டு சேஞ்ச் அந்த மீனிங்கை வந்து சேஞ்ச் பண்றதுக்கு நமக்கு எந்த அத்தாரிட்டியும் கிடையாது. ஆனா மென்டல் கன்காக்ஷனை வந்து நம்ம அதுல வந்து சொல்லவே கூடாது. நம்ம கற்பனைக்கு ஏற்றவாறு யூகங்களை அமைத்து நாம் அதனுடைய கிளாரிபிகேஷன்ஸ் நம்ம கொடுக்க கூடாது. தட் வில் நெவர் ஷுட் பி அக்செப்டட், ஆக்சுவலி cannot be accepted. இன் இந்தியா பாத்தீங்கன்னாக்கா நிறைய கம்யூனிட்டிஸ், இது எல்லாமே ஐ திங்க் நார்த் சைட்ல இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எதுவுமே நம்ம கேட்ட மாதிரி தெரியல. ஆனா இந்த கௌரங்கா நாகரி அப்படிங்கிற கௌரங்கா வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சைத்தன்யாவுக்கு இன்னொரு நாமம் கௌரங்கா. ஸோ அது மோஸ்ட்லி அந்த நார்த் சைட்ல இருக்கக்கூடியதான். இது இத்தனை விதமான சொசைட்டிஸ் இருக்கு. ஸோ பை பர்த் வந்து நம்ம பாத்தீங்கன்னாக்கா 6 விதமான கோஸ்வாமிஸ் பத்தி நம்ம ஆல்ரெடி நீங்க படிச்சிருப்பீங்க.
முன்னாடியே இல்லையா. சோ அந்த 6 பக்தி வினோத அந்த மாதிரி அந்த அந்த இந்த பரம்பரையில வந்தவங்க அந்த 6 கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி, சனாதன் கோஸ்வாமி, அந்த மாதிரி அந்த கோஸ்வாமிகளுடைய இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா தே வில் கோஸ்வாமி மட்டுமே வச்சுக்கினாக்கா தே ஆர் நாட் பை பர்த் ஒன்லி தே மே பி கோஸ்வாமி. ஆனா உண்மையிலே அந்த வம்சத்தை சேர்ந்தோம்னாக்கா அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கணும். ஸோ நார் சோ கால் டிவோட்டிஸ் who manufacture the song about Lord Chaitanya or not those who are professional priest can be accepted. யாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பக்தியற்ற அதுக்கப்புறம் வந்து அந்த ஆத்மா இதோட நம்ம செய்யாத எந்த ஒரு செயலுமே ஸ்கிரிப்சர்ஸ் பிரகாரம் ஃபாலோ பண்ணாம நம்மளுடைய கற்பனைக்கு ஏற்றவாறு செய்யக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் யாரா இருந்தாலுமே ப்ரொஃபஷனல் ட்ரெயினர்ஸா இருந்தாலும் கூட பாத்தீங்கன்னாக்கா தே ஷுட் நாட் பி அக்செப்டட் அப்படின்னு சொல்லிட்டு அழகா சொல்லியிருக்காங்க. நாரத பஞ்சார்த்ரா அதுதான் பாத்தீங்கன்னாக்கா அது பேஸ்டு தான் நம்ம கோயில்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே நடைபெறுவது. அந்த நியமங்கள் எல்லாமே அந்த நாரத பஞ்சாயத்துல இருந்து தான் எடுத்ததே. ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணாம பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே ஒரு பிரகாசத்தை மட்டுமே அதாவது எம்டியான ஸ்பேஸை வச்சு நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வந்து அதையே நம்ம வந்து மனசுல வந்து வச்சுட்டு நம்ம அதுல வந்து நம்ம வந்து நன்னிலை அடையிறது வந்து ரொம்பவுமே கஷ்டமான ஒரு செயல். ஸோ அந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா cannot be compared with those who have dedicated their lives to serve the Krishna. அதாவது இம்பர்சனல் சிஸ்டமா இருந்து நம்ம வந்து அவங்களுடைய சேவையை நம்ம வந்து எப்பொழுதுமே பர்சனல் ஃபார்ம்ல செய்தவங்களோட நம்ம என்னைக்குமே கம்பேர் பண்ண முடியாது அப்படிங்கறத வந்து இங்க அழகா விளக்கி இருக்கிறாரு பிரபுபாதர். A pure devotee who is always engaged in Krishna consciousness can sacrifice everything for the service of Lord. இல்லையா? சோ இதுதான் அதாவது ஒரு உண்மையான பக்தனுடைய மனநிலை இப்படிதான் இருக்கும். எதை வேணாலும் பகவானுக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிற அந்த மனசு வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ வெதர் ஃபாலோயிங் த பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஹவுஸ் ஹோல்டர் ஆர் ரெனவுன்ஸ்ட் ஆர் அவங்க வந்து சன்னியாசினியா இருக்கலாம், சம்சாரியாகவும் இருக்கலாம். In line with Chaitanya Mahaprabhu, such a pure devotee who has dedicated his life to the service of the Lord Chaitanya Krishna, the spiritual master, cannot be compared with the professional man. அதாவது இங்கே பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிகத்திற்காக செய்யறதுதான் ஒரு அதாவது பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனலா பண்றது வந்து வில் ஹாவ் சம் எக்ஸ்பெக்டேஷன் இல்லையா. ஆனா சர்வீஸா பண்ணும்போது நமக்கு எந்த எதிர்பார்ப்பும் இருக்கா. தட் இஸ் அ டிஃபரன்ஸ் ஆக்சுவலி. அதனால ப்ரொஃபஷனல் மென்னும் அதுக்கப்புறம் வந்து சர்வீஸா பண்றவங்களையும் ஒரு பக்தனையும் நாம் என்னைக்குமே வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. when one is freed from all mental அதாவது மெட்டீரியல் கண்டாமினேஷன், இந்த பௌதீக இயற்கையில இருக்கக்கூடிய அனைத்து கலங்கங்களிலிருந்து ஒருவர் வந்து விடுதலை பெறும்போது எனி ஒன் ஆஃப் த ரிலேஷன்ஷிப்ஸ் வித் கிருஷ்ணா இஸ் டிரான்ஸ்டன்ட்லி ரிலீஷபிள். எப்பொழுதுமே அவர் உன்னத தன்மையை அடைகின்றார், மேல் மேலும் முன்னேறி செல்ல முடியும். those who are inexperienced in the transcendental size, அதாவது பகவானுடைய ஆழ்நிலையான அந்த மெய்ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்ளாமல் அவர்களை வந்து நம்ம கண்டிப்பாக ரிலேஷன்ஷிப்ல அவங்களால எலிவேட் ஆகவே முடியாது. they think all such relations arise from maya. அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கற்பனை, அது எல்லாமே வந்து மாயை அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. ஏன்னா பிராக்டிக்கலா நம்ம கண்ணால பாக்குறத மட்டுமே ஏத்துக்குவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இல்லையா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரத்யக்ஷ பிரமாணம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹனுமான் பிரமான், இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பக்தி ரசாமிரதுல அதாவது லெவல் 3 ஸ்டூடெண்ட்ஸ் தெரிஞ்சிருக்கும், லெவல் 2 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவ்வளவா தெரியாது. ஸோ நீங்களும் படிப்பீங்க லெவல் 3 வரும்பொழுது. ஸோ அந்த பிரத்யக்ஷ பிரமாணம்னா எதையும் கண்ணால பாக்குறத மட்டும்தான் நான் உண்மை என்று நம்புவேன். சோ அதாவது இப்ப நம்ம இந்த 5 விதமான ரசங்கள் இருக்குன்னு சொல்றோம் இல்லையா. சாந்த ரசா, அதுக்கப்புறம் தாஷ்ய ரசா, சாக்கிய ரசா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வாத்சல்ய ரசா, மாதுரிய ரசா. சோ இந்த ரசங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறாங்க. சோ நம்ம இந்த பஞ்சபூதங்களால் ஆனதுதான் இந்த நம்ம எல்லாருமே வந்து இந்த உடலே வந்து பாத்தீங்கன்னாக்கா பஞ்சபூதங்களால் ஆனது. இது பூமிக்கு தான் நம்ம எப்பவுமே கம்பேர் பண்றோம் இல்லையா. இதுல ஓடக்கூடிய ரத்தம் வந்து நீருக்கு, நம்ம சுவாசம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாயுக்கு, வயிற்றுல இருக்கக்கூடிய அக்னி வந்து செரிமானத்துக்கு அது அக்னி, இந்த உடல்ல இருக்கக்கூடிய வெற்றிடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆகாயத்திற்கு நம்ம வந்து கம்பேர் பண்றோம். இதுல எந்த நமக்கு டவுட் கிடையாது. இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஸ்தூல அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிராஸ் எலிமெண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஸ்தூலம் என்னும் அந்த 5 அதாவது பாத்தீங்கன்னா அந்த எலிமெண்ட்ஸ். இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம என்ன டெவலப் பண்றோம், நம்ம வந்து இட் டெவலப்ஸ் த சூக்ஷ்மம் ஆல்சோ, இட் ஜாயின்ஸ் வித் த சோல் இல்லையா. சூக்ஷ்மம் எல்லாம் எது, அந்த புலன்களும் மனசு இந்த அறிவு, இது எல்லாமே சூக்ஷ்மத்துல வருது. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா சவுண்ட், அதாவது பாத்தீங்கன்னா ஆகாயத்துல வந்து சப்தம் நம்மளால கேட்க முடியுது இல்லையா. சோ அதாவது ஒரு ஃபிளைட் போனா கூட ஆகாயத்துல நமக்கு சப்தம் கேட்கின்றோம். தட் இஸ் த ஃபர்ஸ்ட் லெவல். அதாவது சாந்த ரசத்துக்கு வந்து கம்பேர் பண்றோம். அதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா டெவலப் ஆகுறது எதுனாக்கா ஏர்,
காற்றோட மோதும் போது பாத்தீங்கன்னாக்கா நம்மளால அதை ஒரு பலமாக வீசக்கூடிய காற்று நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஜோரா அடிச்சா நம்ம அது நம்ம கைய அந்த காற்றை நம்ம உணர முடியும் இல்லையா? காலையில நம்ம வந்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அந்த விண்டோவை திறந்து வச்சாலும் பாத்தீங்கன்னா சில்லுன்னு உள்ள நமக்கு ஒரு காற்று வரும் இல்லையா? அது நம்மளால வந்து பாத்தீங்கன்னா கை வச்சோன்னா கூட நல்லா உணர முடியும். சோ அது வந்து நெக்ஸ்ட் லெவல், அதாவது பஞ்சபூதத்தினுடைய நெக்ஸ்ட் லெவல். சோ ஏர், அதாவது பாத்தீங்கன்னா காற்றுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வி கேன் இயர், நிறைய ஃபோர்ஸா அடிக்கும்போது காற்றுல நம்மளால சவுண்டும் நம்மளால கேட்க முடியும், நம்மளால அதை வந்து பாத்தீங்கன்னா உணரவும் நம்ம உடலை தொடுக்கூடிய அந்த உணர்வும் நமக்கு வரும் இல்லையா? அது செகண்ட் ரியலைசேஷன். அது வந்து பாத்தீங்கன்னா தாஷ்ய ரசத்துக்கு வந்து கம்பேரிசன். நெக்ஸ்ட் வந்து அக்னிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சவுண்ட், டச் அண்ட் ஃபார்ம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இட் வில் கிரியேட் ஆக்சுவலி ஒரு ஃபார்ம் கூட நமக்கு வந்து வருது. அக்னி வந்து எரியும் பொழுது நம்மளால அந்த ஃபார்மையும் நம்மளால பார்க்க முடியும். அதுக்கப்புறம் தொட்டா நமக்கு சுடுறதையும் நம்மளால வந்து உணர முடியும். சப்தம் கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஏதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த விறகெல்லாம் எரிவிடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா டப் டப் டப்னு அந்த சப்தம் கூட நம்மளால வந்து நல்ல எரியக்கூடிய அந்த சப்தமும் நம்மளால கேட்க முடியும் இல்லையா? சோ அந்த மாதிரி வந்து அக்னிக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ். இது வந்து நெக்ஸ்ட் லெவல் யாது, இது ஃப்ரெண்ட் என்ற லெவலுக்கு வந்து எடுத்துட்டு போறது. நெக்ஸ்ட் வாட்டர், அதாவது தண்ணியினுடைய குவாலிட்டி. தண்ணியினுடைய நேச்சர் வந்து எப்படி, அது சவுண்டு பெரிய, அதாவது பாத்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ்ல இருந்து விழும்போது பாத்தீங்கன்னாக்கா சப்தமும் நம்மளால கேட்க முடியும், நம்மளால அதை தொடவும் முடியும். அதனுடைய ஃபார்ம் பாத்தீங்கன்னாக்கா எந்த இதுல வந்து வர்றதோ அந்த ஃபார்மையும் நம்மளால பார்க்க முடியும். எதுல போட்டு வைக்கிறோமோ we will be able to see. காற்றை வந்து நம்மளால பார்க்க முடியாது இல்லையா? we don't have the form for the air இல்லையா? ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா நீருக்கு வந்து ஒரு ஃபார்ம், எந்த குடத்துல வைக்கிறோமோ எந்த கிளாஸ்ல வைக்கிறோமோ அந்த ஃபார்மை வந்து நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரி ருசிக்கவும் முடியும். டேஸ்ட், இட் ஹாஸ் த டேஸ்ட் ஆல்சோ. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா வாத்சல்ய ரசத்துக்கு, அதாவது பேரண்டல் லவ்க்கு வந்து சொல்றாங்க கம்பேரிஷன். ஸோ அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னாக்கா பூமி. இந்த பூமிக்கே உரியது வந்து பாத்தீங்கன்னாக்கா சப்தமும் இருக்கு, தொடவும் முடியும் நம்மளால, டேஸ்ட் ஃபார்ம் இருக்கு. பூமி வந்து உருண்டை என்றது நமக்கு தெரியும், அதாவது ரவுண்ட் அப்படிங்கிறதும் தெரியும், பூகோல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோ இது தட் இஸ் அ ஃபார்ம். அதுக்கப்புறம் வந்து டேஸ்ட், அதுக்கப்புறம் மண் வாசனையும் நமக்கு தெரியும், ஸ்மெல், அதையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளால அந்த மண் வாசனையை நம்மளால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்மெல் பண்ணவும் முடியும். சோ இந்த மாதிரி இந்த 5 டைப்ஸ் ஆஃப், அதாவது ரசத்தை வந்து we are comparing with the gross elements னுடைய நேச்சர். சோ ஜஸ்ட் இதெல்லாமே மாயை என்று நம்ம கற்பனை பண்ணவே கூடாது இல்லையா? சோ அதனால வந்து இந்த 5 விதமான ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக உண்டு. எப்படி இந்த பஞ்சபூதங்களுடைய குவாலிட்டிஸ் இருக்கோ அதே மாதிரிதான் இந்த 5 விதமான ரசங்களும் வந்து உண்டு என்பதற்கு இந்த உதாரணங்கள். சோ ஜஸ்ட் as various characteristics increase, ஒவ்வொன்றத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா ஆகாயத்திலிருந்து காற்று, காற்றிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அக்னி, அக்னியிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா நீர், நீர்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா பூமி. சோ இந்த நிலைக்கு நாம எடுத்துட்டு போற மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா சாந்த ரசத்துல இருந்து தாஷ்ய ரசா, தாஷ்ய ரசத்துல இருந்து பாத்தீங்கன்னா சாக்கிய ரசா, சாக்கிய ரசத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வாத்சல்ய ரசா, வாத்சல்ய ரசத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா மாதுரிய ரசா. சோ இந்த மாதிரிதான் அந்த ஹையஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா எது பாத்தீங்கன்னாக்கா எல்லா 5ம் இருக்கக்கூடியதுன்னாக்கா எப்படி பூமி என்று நம்ம சொல்கின்றோமோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாதுரிய ரசா இஸ் த டாப் மோஸ்ட் அப்படிங்கிற, தட் இஸ் த பெர்ஃபெக்ஷனல் ஸ்டேஜ் ஆஃப் லவ் ஆஃப் காட். அதாவது பகவான் இடத்துல நம்ம அன்பு சேவிக்கணும், அது ஒண்ணுதான் நம்ம செய்ய வேண்டியது இல்லையா? அதை பத்தி தான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது இன் கனெக்ஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா விரஜ பூமியில பாத்தீங்கன்னாக்கா பகவான் அவருடைய அசோசியேஷனோட இருந்தார் எப்பவுமே இல்லையா? சோ யுவர் லவ் ஃபார் மீ இஸ் த ஒன்லி காஸ் ஆஃப் அச்சீவிங் மை அசோசியேஷன் இல்லையா? சோ நாம எந்த அளவுக்கு பகவான் மீது அன்பும் அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தியும் வச்சிருக்கோமோ அது ஒண்ணுதான் நம்மள வந்து பகவான் இடத்துல எடுத்துட்டு போய் சேர்க்கும், வேற எதுவுமே சேர்க்காது. பக்தியும் அன்பும் இல்லாம நாம செய்யக்கூடிய எந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டியுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னத தன்மை அடையவே அடையாது. சோ நாம ஏதோ ஒரு மனசுல வச்சுட்டு நாம வந்து ஜபம் பண்ணோம்னாக்கா கண்டிப்பா பகவானுக்கு போய் சேராது. பகவானை நினைக்கணும், அவருடைய பாதங்களை நினைக்கணும், அதுல நம்ம மனசு நம்பிக்கை வைக்கணும், நம்ம அக்செப்டன்ஸ், எஸ் ஹி இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டிங்கிற அந்த மனசுல வரணும். அதுக்கப்புறம் சோ அந்த மாதிரி தான் நம்ம ரிலேஷன்ஷிப் எடுத்துட்டு போக முடியும். So we can have only relationship with the good association and faithful association. நம்பிக்கை இருக்கக்கூடிய அந்த சம்பந்தம் மட்டும்தான் கடைசி வரைக்குமே எடுத்துட்டு போக முடியும். நம்பிக்கையற்ற எந்த ஒரு பக்தி செயலுமே நமக்கு முழுமையான அந்த பலனை வந்து கொடுக்கவே கொடுக்காது. நாம எந்த இடத்துக்கு போகணும்னு நினைச்சா கூட, மோட்சம் அடைஞ்சு பகவானுடைய திருநாட்டை அடையணும்னு நினைச்சா கூட நமக்கு அது நடைபெறாது. So if one wants relationship with Krishna, அதாவது எந்த விதத்துல நம்ம ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கணுமோ அதை பகவான் கொடுத்துறாரு. அதுதான் இங்க வந்து கொடுக்கறது. மை டியர் கோபீஸ், யுவர் ரிலேஷன்ஷிப் வித் மீ இஸ் கம்ப்ளீட்லி டிரான்ஸ்டென்டல். அங்க மெட்டீரியலே கிடையாது.
பௌதிகத்தன்மை எதுவுமே கிடையாது. ஒன்லி ஆன்மீகமான அந்த அதாவது பார்த்தீங்கன்னா ஆழ்நிலையான அந்த பக்தி உணர்வு மட்டும்தான். அண்ட் இட் இஸ் நாட் பாசிபிள் ஃபார் மீ டு ஆஃபர் எனிதிங். நான் எதையுமே உங்களுக்கு வந்து ஆஃபர் பண்ண முடியாது இன் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் யுவர் லவ். ஈவன் ஆஃப்டர் மெனி பர்த்ஸ், எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் என்னால இந்த எக்ஸ்சேஞ்சை எதுவுமே கொடுக்க முடியாது. you have given up all attachment for the material enjoyment. ஏன்னா அவர்கள் இந்த பௌதீக செயல்கள்ல இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாவற்றையுமே அவர்கள் வந்து துறந்தார்கள். அதாவது டிட்டாச்ட் லைஃப்ல இருக்காங்க. அண்ட் யூ ஹாவ் சர்ச்ட் ஃபார் மீ. அது எல்லாத்தையும் துறந்த பிறகுதான் பகவான் இடத்துல போக முடியும் இல்லையா? சோ ஒரு ஞானியாகவோ ஒரு கர்மயோகியாக இருந்தாலுமே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம நிலையை அடையணும்னாக்கா 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு சென்றால் மட்டுமே பிரம்ம ஜோதியில் கலக்க முடியும். ஒரு பக்தனானவன் சுத்த சத்வ நிலையை அடையணும்னாக்கா இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுதே சுத்த சத்வ நிலையை அடைந்து பகவானுடைய திருநாட்டை சென்று அங்கே வந்து சேவகம் செய்ய முடியும். சோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்பொழுதுமே நம்ம வந்து இந்த மெட்டீரியலிஸ்டிக் நேச்சர் இந்த 3 குணங்களோடு இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம அந்த நிலைக்கு போக முடியாது அப்படிங்கறத கிளியரா நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அதாவது என்னென்ன மெட்டீரியலிஸ்டிக் நேச்சர் சொல்லுங்க? ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், சென்ஸ் கிராட்டிபிகேஷன், டிசையர்ஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து என்வியஸ்னஸ், இதெல்லாமே நம்ம விடுக்கணும். அடுத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இம்சை கொடுக்கறது, அந்த அசுர குணங்கள் எல்லாவற்றையுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தவிர்க்கணும். அது எல்லாத்தையும் விட்டுட்டாதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பகவானுடைய நாட்டிற்கு செல்ல முடியும், பகவானுக்கு சேவை செய்ய முடியும். ஜென்ரலி எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அப்சல்யூட் பிரம்மன், தோன்றாத அருவம் இல்லையா? மேபி வர்ஷிப்ட் எய்தர் அஸ் காளி, எந்த ரூபத்துல வேணாலும் நம்ம வர்ஷிப் பண்ணலாம். துர்கா, லார்ட் சிவா, கணேஷா, ராமா, ஹரி, பிரம்மா. In short, they maintain that it does not matter how absolute truth is addressed, for all names are one and same. எல்லாமே ஒன்றுதான் என்பதை வந்து நமக்கு தெரியணும். எல்லா நானா ரூபத்தில் இருப்பவரும் பகவான் தான் அப்படிங்கிறது தெரியும். எல்லாருடைய ஹிருதயங்களிலும் இருப்பவரும் அவர் தான். தோன்றாத இடத்துல தோன்றாத அருவமாக இருப்பதும் அவர் தான் என்பதும் நமக்கு தெரியணும் இல்லையா? எஸ், நெக்ஸ்ட் இந்த ஐ திங்க் another 2 paragraphs இருக்கு. பிரியா பாலாஜி மாதாஜி முடிச்சிருங்க. இதோட நம்ம இந்த செஷனை க்ளோஸ் பண்ணலாம். எஸ், பிரியா பாலாஜி மாதாஜி. ஓகே, மணிமேகலை மாதாஜி நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. ஓகே, வாசிங்க. ரெண்டு பேருமே மியூட் ஆயிட்டீங்க. பிரியா பாலாஜி வாசிங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. கேக்குதுங்களா மாதாஜி? கேக்குதுமா, கேக்குது மாதாஜி. 1 second. மாதாஜி எதுல இருந்துங்க மாதாஜி? such mentally last 2 paragraphs ma. Such mentally concocted views. Yes, such mentally concocted views may be very pleasing to an ordinary person, but they are full of misconceptions concerning transcendental life. One who worships the demigods out of material lust cannot attain the supreme personality of Godhead. Although the external energy of the Lord may award such a worshipper some material results, Krishna discourages demigod worship in the Bhagavad Gita. Antavattu palam tesham tad bhavati alpa medesham devan deva yajo yanti mad bhakta yanti mam api. Men of small intelligence worship the demigods, and their fruits are limited and temporary. Those who worship the demigods go to the planets of demigods, but my devotees ultimately reach my supreme planet. Thus the Supreme Lord awards the benediction of his association only to those who worship him, and not to those who worship the demigods. It's not a fact that everyone can reach the supreme personality of Godhead by worshipping material demigods. It is therefore surprising that a man can imagine that he will become perfect by worshipping the demigods. The results of devotional service rendered in full Krishna consciousness
cannot be compared to the results of demigod worship, fruitive activity or mental speculation. The result of fruitive activity is that one who can go to the heavenly planets or one can go to hell. Hare Krishna Mataji. Hare Krishna. So such mentally concocted, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கற்பனையால வந்து யூகங்கள் அமைப்பவர்கள் இல்லையா, மேபி வெரி பிளீசிங் டு an ஆர்டினரி பர்சன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அடுத்தவங்களுக்கு வந்து சமாதானமாக பேசக்கூடிய தன்மை இல்லையா, இவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி பேசுறது, அந்த மாதிரி வந்து மென்டல் ஸ்பெகுலேஷன் பண்ணி சாதாரண மனிதர்களை நம்ம தவறான வழியில வந்து நடத்தக்கூடாது. பட் தே ஆர் ஃபுல் ஆஃப் மிஸ்கன்செப்ஷன் கன்சர்னிங் த டிரான்ஸ்ஜெண்டர் லைஃப். அவர்களுக்கு இந்த ஆழ்நிலையான அதாவது வாழ்க்கை என்ன, லைஃப் என்னன்றதே அவங்களுக்கு தெரியாது. பக்தி சேவை பற்றி எதுவும் தெரியாது. ஸ்பிரிச்சுவல் பாத்தை பத்தி அதாவது உண்மையான ஞானம் எதுவுமே அவர்களுக்கு தெரியாது. ஸோ பிற தேவர்களை வணங்குறதே பாத்தீங்கன்னாக்கா பக்தி இருந்தா நோ இஷ்யூஸ். வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன் நம்ம பிற தேவர்களை வணங்குறதும் பாத்தீங்கன்னாக்கா தவறு ஒன்றும் கிடையாது. ஆனா நம்ம வந்து அவங்க கிட்ட எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா பிசினஸ் டீலிங்ஸ் இது நம்ம பிராக்டிக்கலா ஒத்துக்கணும். எஸ், ஈவன் ஐ ஹவ் ரியலைஸ்ட் சின்ன வயசுல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே நம்ம வணங்குவோம் இல்லையா, இந்த பக்கம் பெருமாளையும் வணங்குவோம், இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா வந்து பாத்தீங்கன்னா துர்கையை வணங்குவோம், எல்லாமே வணங்குவோம். ஆனா வெறுமனே பக்தியில வணங்குனா தவறு கிடையாது. ஆனா நமக்கு ஏதோ ஒரு சங்கடம் வந்த உடனே என்ன பண்றோம், நேரா போயிட்டு நம்ம இந்த அதாவது பிள்ளையாருக்கு ஒரு 108 தேங்காய் உடைக்கிறோம், துர்கைக்கு நான் இந்த இது சாத்துறேன், அந்த புடவை சாத்துறேன், அது சாத்துறேன், இது பண்றேன், இந்த அபிஷேகம் பண்றேன் அப்படின்ட்டு நம்ம வந்து கண்டிப்பாக இதெல்லாம் செய்யறோம். நம்ம செய்யலன்னு நம்ம சொல்லவே முடியாது. நமக்கு ஒரு விடுதலை, நமக்கு இந்த கஷ்டத்துக்கு நிவர்த்தி எப்படி கிடைக்கும், ஃபர்ஸ்ட் நமக்கு அந்த கஷ்டத்தை எதுக்காக வந்திருக்கு, நாம் எதுக்கு அனுபவிக்கின்றோம் அதை ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் நமக்கு கிடையாது. அந்த ஞானமும் நம்ம இல்லாம அஜ்ஞானத்துலதான் நம்ம இருந்தோம் இல்லையா. ஆனா இந்த பகவத்கீதை படிச்ச பிறகு அந்த ஞானத்தை நாம புரிந்து கொண்டோம், நாம யாருன்றதை ஃபர்ஸ்ட் தெரிந்து கொண்டோம், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் தான் என்ன, நாம் எதுக்கு இங்க வந்திருக்கோம், நாம் என்ன செய்யணும், இது எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. ஆனா ஜென்ரலாவே நாம வந்து இந்த அதாவது தேவர்களை எல்லாம் வணங்குவதே பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை வந்து நிறைவேற்றிக் கொள்வதற்காக தான். வெறுமனே பக்தி, கேவல பக்தியை எண்ணி நம்ம வந்து செய்யணும்னாக்கா அது வந்து தட் இஸ் வெரி ரேரா இருக்கலாம். ஒரு 5% தான் கொடுக்க முடியும். 95% நாம் இது செய்யறது இதுதான். ஏதாவது ஒரு நல்லதாச்சா, அதாவது பாத்தீங்கன்னா ஊர்ல இருக்க கோயிலுக்கு வந்து நான் வந்து இது செய்யறேன் அது செய்யறேன்ட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கிறோம். அது வந்து தவறான ஒன்று. அதாவது நமக்கு வந்திருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நம்மளுடைய கர்ம பலன். அதை நாம வந்து பாத்தீங்கன்னா பேலன்ஸ்டா எடுத்துட்டு போறக்கூடிய மனப்பக்குவம் தேவை. அப்படிங்கிறது பகவானுடைய கருணை தேவைன்னு தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா வேண்டணுமே ஒழிய அதை நம்ம எப்பவுமே போஸ்ட்போன் பண்ண முடியாது இல்லையா. ஸோ வி ஹாவ் டு ஃபேஸ். நம்ம இந்த ஜென்மத்துல ஃபேஸ் பண்ணலனாலும் அடுத்த ஜென்மத்துல கண்டிப்பா ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால தள்ளி போடுறது என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் நாட் குட். எனி டைம் வி ஹாவ் டு ஃபேஸ் இட். அதனால எந்த ஒரு சூழலையுமே எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எப்பொழுது வரும்னாக்கா பக்தி சேவையில போகிறவங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஆனா இந்த ஞானத்தையே குறைவாக பெற்றிருப்பவர்களுக்கு அது புரியறதே கிடையாது. அந்தாத்வது ஃபலம் தேசம் தத் பாவியத்தே அல்பமேதசாம். அல்பமான அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே கம்மியான புத்தி எடுக்கக்கூடியவர்களுக்கு வந்து இது புரியறதே கிடையாது. ஏன்னா they will be always doing the fruity actions. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பலநோக்கு செயல்களிலே தங்களை எப்பொழுதுமே ஈடுபடுத்திக் கொள்வார்கள். So their fruits are limited and temporary என்றதே அவங்களுக்கு புரியாது. சோ அதாவது பலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நீங்க கூட பாருங்க, நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு அது செய்யணும். ஈவன் நவகிரக கோயில்களுக்கு கூட நம்ம செல்கின்றோம். ஆனா அதை வந்து இத்தனை திங்கள் பண்ணணும், இத்தனை வருடங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஜாதகத்தை வச்சு சொல்லுவாங்க இல்லையா. சோ we need to give regularly. ஒரு பலன் வருதுன்னாக்கா தேவர்களிடத்திலிருந்து ஒரு பலன் வருகின்ற, நவகிரகங்களிலே நமக்கு ஒரு அனுகிரகம் வருதுன்னாக்கா அப்ப வந்து அது வந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் அது நமக்கு. அதுக்கப்புறம் மீண்டும் நாம ஒரு பூஜை செய்தா மட்டும்தான் அது அப்படியே கண்டினியூவேஷன் வரும். சோ அதனால இது வந்து இட் இஸ் a temporary and limit தான். ஏன்னா இந்த பௌதிக இயற்கையை வந்து மேனேஜ் பண்றதுக்காக தான் அவர்கள் எல்லாரையும் படைத்தார் பகவான் இல்லையா. they also have the limited capacity. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஆனா நம்ம சதாசர்வ காலமும் அவங்களே போயிட்டு நம்ம தொந்தரவு பண்ணிட்டே தான் இருப்போம் நம்ம வந்து. சோ அது ரொம்ப தவறு. அதுவும் பிரைப் கொடுக்குற மாதிரி பக்தி கொடுக்கறது கிடையாது, பிரைப் தான் நம்ம கொடுக்கறது. அதுதான் தவறான விதத்துல நாம செய்யக்கூடிய பக்தி. சோ those who worship demigods, நாம யாரை வணங்குறோமோ அந்த நாட்டுக்கு நாம செல்கின்றோம். அதுல எந்த டிஃபரன்ஸுமே கிடையாது.
சோ நாம வந்து தேவர்களை வணங்கினால் எந்த தேவரை வணங்குறோமோ அந்த உலகத்துக்கு செல்றோம். அதாவது பெரியோர்களை வணங்கினால் பித்ருலோகத்துக்கு செல்கின்றோம். அந்த மாதிரி நாம யாரை வணங்குகின்றோமோ அந்த உலகங்களுக்கு நாம வந்து செல்கின்றோம். ஆனால் பகவானை சேவித்தால் அவருடைய திருநாட்டிற்கு நாம செல்கின்றோம். அங்கே வந்து அங்கே சென்றால் நாம திரும்பி வரமாட்டோம். வேற எங்க சென்றாலும் திரும்பி இந்த பூலோகத்திற்கு நம்ம வரணும். சோ இந்த டிஃபரன்ஸை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ லார்ட் அவார்ட்ஸ் த பெனிடிக்ஷன், அதாவது பாத்தீங்கன்னா பகவான் வரம் வழங்குகின்றார் of his association only to those who worship him. அதாவது பாத்தீங்கன்னாக்கா யார் அவரை வணங்குகிறார்களோ அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வரங்களை அவர் வழங்குகிறார். சோ நாம யாரை வணங்குறோமோ அவங்க கிட்ட இருந்து கருணை நமக்கு வருகின்றது. ஆனா அதை பக்தியோட மட்டும் நம்ம செய்யணும். சோ பெருமாளுக்கு கூட நம்ம பிரைப் கொடுக்க கூடாது. அது தவறான ஒன்று, தவறான ஒரு வழிபாட்டு முறை. எப்பொழுதுமே நம்ம செய்யக்கூடாது. அதனால வந்து நான் இது வந்து திருப்பதி உண்டியல்ல நான் இது போடுறேன் அப்படின்லாம் வேண்டிக்க கூடாது. அது ரொம்ப தவறான ஒன்று. சோ நாம வந்து பக்தி மட்டும் செய்தாலே பகவான் நமக்கு எது நல்லதோ அது கொடுப்பார். அது நம்ம தெரியும். It is therefore surprising that a man can imagine that he will come perfect by worshipping the demigods. So கேட்ட உடனே வரங்களை நம்ம என்ன செய்யறோமோ அதுக்கு வரங்கள் வந்துட்டே இருந்தா will be நாம வந்து மேலும் மேல போனோன்ற அந்த ஞானம் நமக்கு கிடையாது. The results of devotional service rendered to the full Krishna consciousness. Actually பிரபுபாதர் இந்த இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது அவர் வந்து இயக்கத்தின் பேரே காட் கான்சியஸ்னஸ் தான் வைக்கணும்னு நினைச்சார். ஆனா காட் என்பவருக்கு ஒரு நாமம் உண்டு இல்லையா அப்படின்னு நினைச்சுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணா ஹூ பீயிங் அதாவது அனாதி காலத்திலே பிறந்தவர் அவர்ன்றதுனால அந்த நாமத்தை வைத்தார். அதனாலதான் நம்ம கிருஷ்ணா கிருஷ்ணான்னு நம்ம வந்து எல்லா இடங்களையுமே கிருஷ்ணா கான்சியஸ் படிக்கிறோம். ஆனா ஃபர்ஸ்ட் அவர் பேர் வைக்கிறோம்னு நினைச்சது இந்த இயக்கத்திற்கு காட் கான்சியஸ்னஸ். நமக்கு எப்பொழுதுமே கடவுள் உணர்வு இருக்கணும். அந்த முழு முதற் கடவுளை நாம வந்து பாத்தீங்கன்னாக்க நம்பி நம்மள நாம அவர் இடத்துல சமர்ப்பணம் செய்யணும். சோ பிற தேவர்களை வணங்குவது தவறு கிடையாது. ஆனா பிற தேவர்களிடத்துல நம்ம பிசினஸ் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடாது. அது ரொம்ப தவறு. சோ ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டினாலே அது பிசினஸ் தான். ஓகேங்களா? ஆர் மென்டல் ஸ்பெகுலேஷன், நம்ம கற்பனைக்கு ஏற்றவாறு நம்ம பேசுறது. The result of fruitive activity is that one can go to either, அதாவது பாத்தீங்கன்னா சொர்க்கத்துக்கும் போகலாம் இல்லை நரகத்திற்கும் போகலாம். சோ ஏதாவது ஒரு இடத்துக்கு நாம வந்து செல்கின்றோம். சோ இதோட நான் இந்த டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யாவை வந்து இந்த